அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த மைண்ட் யுவர் மைண்ட் வித் ஸ்டீஃபன் ராஜ் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மைண்ட் யுவர் மைண்ட் தளம் தொடர்ந்து இது 156வது நிகழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புகளில் பல மாறுபட்ட ஆளுமைகள் மூலமாக ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க போறது தமிழ் அறிஞர், முத்தமிழ் அறிஞர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றிய உரை. இன்றைக்கு தமிழ் எல்லாருமே நம்ம வாழுறோம். எத்தனை பேர் நாம நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுறோம் அப்படின்னா எல்லாரும் கிடையாது. ஒரு சிலர் மட்டும்தான் எழுதுறாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும் எழுதணும்னு நினைக்கிறாங்க, ஆனா எழுதுறது இல்லை. திரு கருணாநிதி அவர்கள், கலைஞர் அவருடைய வாழ்க்கை வரலாறு நெஞ்சுக்கு நீதி அப்படின்றது 6 தொகுதிகளா எழுதியிருக்காரு. 4171 பக்கங்கள். 80 ஆண்டுகள் வாழ்ந்தத 80 ஆண்டுகள் வாழ்க்கையே அவர் எழுதியிருக்கார். அவர் பிறந்தது 1924, அனைவருக்கும் தெரியும். 1924ஆம் ஆண்டுதான் வைக்கம் போராட்டம் நடந்ததா. காவேரி ஒப்பந்தம் முதல்ல கையெழுத்தானது 1924. காந்தி காங்கிரஸ் தலைவரா இருந்தாரா அப்படின்னா நமக்கெல்லாம் தெரியாது. அந்த ஒரு வருஷம் மட்டும் காந்திஜி காங்கிரஸ் தலைவரா இருந்திருக்காரு. நேருவும் 1924ஆம் ஆண்டுதான் பொதுச் செயலாளராக பதவியேற்றிருக்காரு. அங்கிருந்து கொஞ்சம் உலக நாடுகள்ல பார்த்தோம்னா 1924ஆம் ஆண்டு சோவியத் புரட்சியாளர் லெனின் மறைந்திருக்கார். அவர் அந்த வருஷம் தான். அதே ஆண்டு அடால்ஃப் ஹிட்லர் தன் வாழ்க்கை வரலாற்றை சிறையிலிருந்து எழுதியிருக்கார். அந்த புத்தகம் தான் மெயின் காஃப். இப்படி கலைஞர் அவருடைய ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதும் போது அதை மட்டும் எழுதாம தமிழ்நாட்டில் நடந்தது, இந்தியாவில் நடந்தது, உலகத்துல நடந்தது எல்லாவற்றையும் எழுதியிருக்காரு. அதாவது இது தன்னுடைய வாழ்க்கை வரலாறு மட்டுமாக இல்லாமல் மக்கள் அனைவரும் தெரிந்து கொண்ட வேண்டிய செய்திகள். இது ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்ற நோக்கத்துல எழுதியிருக்காரு. எப்ப எழுத தொடங்கி இருக்காருன்னா 50 வயசுலதான். 50 வயசுல அவர் எழுத தொடங்கும் போது என்ன சொல்லி இருக்காருன்னா, எல்லாரும் ஒரு 70 வயசு 80 வயசு வாழ்வாங்க. பட் நான் இப்போ ஆல்மோஸ்ட் 50 வயசுன்னா என்னோட வாழ்க்கையில 3/4 பகுதி வாழ்ந்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிதான் எழுதியிருக்காரு. ஆனா அவர் 94 வருஷம் வரைக்கும் வாழ்ந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு, அரை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே அவர் வரலாறு எழுதியிருக்காரு. இந்த நெஞ்சுக்கு நீதி இது அவரோட வரலாறு மட்டும் இல்ல, அனைத்து தமிழர்களின் வரலாறு, தமிழ் இனத்தின் வரலாறு அப்படின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு ஆளுமை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய இருக்குது. நான் அந்த ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை வரலாறுல அவர் பிறந்த வருஷத்துல என்ன சொல்லியிருக்காருன்றதை மட்டும் தான் நான் சொல்றேன். மற்ற பல விஷயங்கள் இன்னைக்கு அவரை பற்றி பேசுறதுனால நமது நிகழ்ச்சியில நம்மளோடு எப்பொழுதும் பயணிக்கும் திரு ஞானசேகரன்
மேனேஜிங் டைரக்டர், ஏபிஜி மேனேஜிங் கன்சல்டன்ட். அவர் தான் இன்னைக்கு உரையாற்ற போறாரு. அவரை பத்தி சொல்லணும்னா நமக்கு எம்இ படிச்சிருக்காரு, எம்பிஏ படிச்சிருக்காரு, அசோசியேட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கு பல விஷயங்கள்ல நல்ல ஆளுமை திறன் இருக்கு. சிஇஓவா பல கம்பெனில ஒர்க் பண்ணிருக்காரு. இன்ஜினியரிங், மேனுஃபேக்சரிங், ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி சென்னை, கல்கட்டா, பூனா, டெல்லி, ராஜஸ்தான், இந்த இடத்துங்கள்லாம் பணியாற்றி இருக்காரு. கல்கட்டா தமிழ் சங்கத்துல தலைவரா இருந்திருக்காரு. இந்த தலைவரா இருக்கும்போது தான் கலைஞரை சந்திச்சிருக்காங்க. அவருக்கு சிறப்பு செஞ்சதுல அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருக்காங்க. தமிழ் தலைமகன் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு கல்கட்டா சங்கம் சார்பாக கொடுத்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சியும் திரு ஞானசேகர் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ கலைஞரோட நினைவுகள் மட்டும் இல்லாமல் அவருடைய பயணம், கலைஞரோட என்ன நடந்தது, எப்படி இருந்தாரு, அதெல்லாம் நமக்கு இன்றைய உரையில தொகுத்து வழங்க இருக்கிறாரு. இந்த மேடை திரு ஞானசேகரன் அவர்களுக்காக. உங்கள் உரையை ஆரம்பிக்கலாம். மிக்க மகிழ்ச்சி திரு ஸ்டீஃபன். ரொம்ப என்னை பத்தி பெருசா சொல்லியிருக்கீங்க. நிறைய சில விஷயங்கள்லாம் போகும்போது கொஞ்சம் சில கரெக்ட் பண்ணிடுறேன் நீங்க சொல்றதுல. இந்த இணைய இணைப்பு ஒரு 150 நாட்களாக 150 நிகழ்வாக நடந்திருக்கிறது. பல பன்முக திறமைகள் கொண்ட பண்பாளர்கள் மற்றும் தமிழ் உணர்வாளர்கள் நிறைந்த குழு இந்த குழு. பல ஆளுமைகள், திரு ஸ்டீஃபன் ராஜ் உட்பட திரு ஸ்டீஃபன் ராஜ், திரு முத்தையா ராமநாதன், திரு வினய் தீர்த்தான், திரு நாராயணமூர்த்தி, திருமதி NS பிரேமா, திருமதி லதா, திருமதி வசந்திராமன், திருமதி பத்மா அமர்நாத், திரு வாசுதேவன் லக்குமணன், திரு தங்கவேல் ராஜ், நண்பர் எல்லாருக்கும் சவுண்ட் போதுமானதா இருக்கா? இருக்கு சார். உங்களுக்கு சவுண்ட் கேட்கலையா? கொஞ்சமா இருக்கு, அதான் கேட்டுட்டேன். ஒன்னும் பிரச்சனை. திரு ஒரிசா பாலு, திரு முயற்சி முருகேசன் என பல ஆளுமைகள் தமது பட்டறிவையும் படிப்பறிவையும் கலந்து பேசி இங்கே நம்மளை எல்லாம் மகிழ்வித்திருக்கிறார்கள். நிறைய செய்திகளை இங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். பல ஆளுமைகளை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். இன்று இது என்னுடைய இவ்வளவு நாள் நான் சுவைஞ்சரா இருந்த ஒருத்தரை இன்று நண்பர் நீங்க பேசித்தான் ஆக வேண்டும் என்றார். அதுவும் யாரை பற்றி பேச வேண்டும் என்றால், சென்ற வாரம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாள் 3ஆம் தேதி ஜூன். அதை ஒட்டி வருவதாலே நீங்கள் அதை எடுத்து பேசுங்கள். அதுவும் இல்லாமல் கல்கத்தா தமிழ்ச்சங்கம் மூலமாக கலைஞர் அவர்களுக்கு கல்கத்தா தமிழ்ச்சங்கம் விருது வழங்கியிருப்பதாலே அதையும் கலந்து பேசினால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார். அது எனக்கும் சரியாகப்பட்டது. ஆகவே இதை நான் உடனே ஒப்புக்கொண்டுள்ளேன். இந்த உரை என்பது இப்பொழுது மணி 7:22. நான் 60 மணித்துளிகள் எடுத்துக்கொள்கிறேன். அதற்குள்ளாக முடிப்பதற்கு முயற்சிக்கிறேன். பிறகு கலந்துரையாடலாம். இதில் கேள்வி கேட்பதற்கு ஒன்றுமில்லை. ஏன்னா கலைஞர் என்பது திறந்த புத்தகம். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சாதனைகள் உலகுக்கே தெரிந்த ஒன்று. நான் அவரை பற்றி பேசும் பொழுது எந்த புத்தகத்தையும் குறிப்பெடுத்துக் கொள்ளவில்லை என்பதை நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். ஏனென்றால் யாருடைய மூலமா பார்ப்பதை விட என்னுடைய எனக்கு தெரிந்த வகையிலும், அதோடு இல்லாமல் இந்த கூகுள் நெட்ல போனா நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கிறது. அவரை பத்தி பேசுறதுன்னா ஒரு ஆண்டு கூட பேசிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் அவரை பத்தி பரவலா கொட்டி கிடக்கிறது. சிலதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த நேர கட்டுப்பாடுக்காக கொஞ்சம் மட்டும் சொல்லலாம். அவருடைய பன்முக திறமை பத்தி கொஞ்சம் முதல்ல பேசுவோம். ஏன் இந்த விருது ஒரு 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 சீஃப் மினிஸ்டருக்காக விருது கொடுக்கணும்னு பண்ணதா கல்கத்தா தமிழ்ச்சங்கம்? இல்லை. அவருடைய பன்முக திறமை, பன்முக ஆளுமையை பாராட்டு விதமாக, போற்று விதமாக இந்த விருது அமைந்தது. கல்கத்தா தமிழ்ச்சங்க விருதை பற்றி பின்பு சொல்கிறேன். கலைஞர் அவர்களின்
இந்த பன்முக ஆளுமை பற்றி முதலிலே நாம் பார்ப்போம். ஒரு ஒப்பற்ற மாபெரும் படைப்பாளி கலைஞர் என்றால் அது மிகையில்லை. அவருடைய பன்முகங்கள் என்னென்ன? ஒரு எழுத்தாளர், கவிஞர், பேச்சாளர், பத்திரிகையாளர், பாடலாசிரியர், கதாசிரியர், நாடக நடிகர், திரைப்பட வசனகர்த்தா, சமூக நீதி போராளி, மொழி போராளி, அரசியல் கட்சி தலைவர், சிறந்த முதலமைச்சர். இப்படி பல பரிமாணங்கள் கலைஞரிடம் பார்க்க முடிகிறது. இந்தியாவிலே, ஏன் உலகத்திலே கூட எந்த ஒரு ஆளுமைக்கும் இத்தனை பரிமாணங்கள் இல்லை, இத்தனை ஆளுமைகள் இல்லை, இத்தனை பன்முகங்கள் இல்லை என்பது அனைவரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில பண்ணியிருப்பார்கள். அதாவது ஒவ்வொரு துறையிலும் சிறந்த வல்லுநர்கள் இருப்பார்கள். ஒரு துறையிலோ 2 துறையிலோ 3 துறையிலோ கூட இருக்கலாம். ஆனால் நான் சொன்ன இந்த 10 துறைகளிலே ஒரு வல்லுநராக இருந்தால் என்றால் அது கலைஞர் ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்பது கருத்து. இந்த கருத்தை எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். கலைஞரை நாம் நம்புகிறோம் என்று சொல்லும் போது அவரை எதிர்ப்பாளர்களும் உண்டு, இல்லை என்று சொல்ல முடியாது. யாருக்கு எதிர்ப்பாளர்கள் இல்லை நாட்டிலே? மகாத்மா காந்திக்கு எதிர்ப்பாளர் இல்லையா? அவருக்கு எதிர்ப்பாளர்கள் இல்லை என்றால் உயிரோடு கொஞ்ச காலம் இருந்திருப்பார் அல்லவா? ஆகையால் எதிர்ப்பாளர் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. இவரை பற்றி சொல்லுவதெல்லாம் எதிர்ப்பாளர்கள் யாராக இருக்க முடியும் என்றால் சிறுபான்மையாராக இருக்க முடியும். அதிலே 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அவரை பற்றி தெரியாத இளைய முறையினர், அது 30 வயதுக்குள் இருக்கக்கூடிய மக்கள். அவர்களுக்கு கலைஞரை பற்றி அதிகம் தெரியாது. ஏனென்றால் வறுமை ஒழிக்கப்பட்டு விட்டது, கல்வி அவர்கள் உரிமையாக்கப்பட்டு விட்டது. இது 2 தான் சமூகத்தின் அடிப்படை நாதம். வறுமை ஒழிப்பு, கல்வி அளிப்பு. இது 2ம் கிடைத்த ஒரு சமுதாயத்துக்கு அதற்கு முன்பு இருந்த சமுதாயம் என்ன கஷ்டப்பட்டார்கள், எப்படி மேலே வந்தார்கள் என்பதை பற்றி தெரிவிக்காதது நம்முடைய தலைமுறையுடைய தவறு என்பதுதான் எங்க பதிவு. அவர்களுக்கு புரியாது கலைஞரை பற்றி. 2வது, அவருடைய சமூக சீர்திருத்த கருத்துக்கள் பிடிக்காதவர்கள் இருப்பார்கள். தனக்கென்று ஒரு இடத்தை வந்து இவர் தொந்தரவு செய்து விட்டார் என்று நினைப்பவர்கள் அவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். இயல்பு, எல்லாருக்கும் அது இருக்கக்கூடியது. 3வதாக, அவருடைய அரசியல் எதிரிகளாக இருக்கலாம். அதாவது அரசியல் எதிரிகள் என்றால் அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகளாக வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல விஷயங்கள் சென்று சேராமல் இருக்கலாம். இன்றைய நாளிலே அவருடைய அதை எல்லோருக்கும் விளக்கும் விதமாக அவருடைய பன்முக திறமைகளை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதைத்தான் நான் கையில் எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இப்போது நமது ஓட்டப்பந்தயத்துல ஸ்போர்ட்ஸ்ல பார்ப்போம். அத்லெட்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் ரன்னர் இருப்பாரு, 100 மீட்டர் ஸ்பிரிண்டர் இருப்பாரு, ஷார்ட் புட் பிளேயர் இருப்பாரு, லாங் ஜம்ப் இருப்பாரு, ஹை ஜம்ப் இருப்பாரு. ஒவ்வொருத்தரும் அவங்க திறமையா இருப்பாங்க. அவங்கள ரெக்கார்ட்லாம் கூட வச்சிருப்பாங்க. ஆனா அதுல டெக்காத்லான் ஒரு ஈவெண்ட் இருக்கும். ஒரு 10 ஈவெண்ட் இருக்கும் அதுல. ஆமா, அதுல இதுல எல்லாமே கலந்துருக்கும். அதுல போட்டி போடுறவர் அவர் தான் மோஸ்ட்லி அந்த ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ சாம்பியனா இருப்பார். ஒட்டுமொத்த சாம்பியனா அந்த டெக்காத்லான் வரவர் தான் இருப்பார். ஏன்னா எல்லா இடத்துலயும் உள்ள வராரு இல்லையா, அவர் தான் சாம்பியனா இருக்க முடியும். அதுதான் நம்முடைய கலைஞர். எல்லா திறமைகளும் எல்லா ஆளுமைகளும் தன்னகத்தை கொண்ட ஒரு மாபெரும் மனிதர் கலைஞர் என்றால் மிகையல்ல. அது சமுதாயம் இன்று நேற்று புரிந்து கொள்ளவில்லை, நாளை நிச்சயம் அதை புரிந்து கொள்ளும் என்பது திண்ணம். முதலாவதாக, எழுத்தாளராக கலைஞர் என்பதை பார்ப்போம். இவர் மொத்தம் எழுதிய நூல்கள் 178 நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். 178. அவருடைய 98 வயதுக்குள்ளரே 178 நூல்கள். அதிலே புதினங்கள் 10, வரலாற்று புதினங்கள் 6, உரை ஓவியங்கள் 6, கட்டுரை நூல்கள் 25, சிறுகதைகள் 16, வரலாறு மற்றும் தன் வரலாறு 10, அவருடைய கவிதைகள் 9 கவிதை தொகுப்புகள். இவையெல்லாம் இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவை சங்கத்தமிழ்,
தொல்காப்பிய உரை, நெஞ்சுக்கு நீதி என்ற 6 பாகங்கள், இனிவை 20, மேடையிலே வீற்றிய மெல்லிய பூங்காற்று, மலரும் நினைவுகள், கலைஞரின் கவிதை மழை, இளைய சமுதாயம் எழுகவே என்ற நூல், திருக்குறள் உரை ஆகியவை அடங்கும். இவரது கவிதைகள் தனித்துவம் வாய்ந்தவை. முழுவதும் மரபு சாராமல், அதே சமயம் முழு வசன நடையும் இல்லாமல் இருக்கிறது இவருடைய கவிதை பாணி. இது ஒரு புதுமையான நடை. 1944 கவிதை எழுத தொடங்கியவர் கலைஞர். அதை மற்ற கவிஞர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா என்பதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. தன் உணர்வுகளை வெளிப்படுத்த தடைகளை எப்பொழுதும் அவர் ஏற்றுக்கொண்டதில்லை. அவரே சொல்லுவார், என் கவிதை யாப்பின்றி போனாலும் என் நாடு, என் மொழி, என் இனமான உணர்வெல்லாம் காப்பின்றி போகக்கூடாது என்பார். கவிதை யாப்பின்றி போனாலும் பரவாயில்லை, இந்த உணர்வுகள் காப்பின்றி போகக்கூடாது என்பதுதான் அவருடைய கவிதையின் அடிநாதம். அதில் நிறைய உறுதியாய் நின்றவர் கலைஞர். பிற்காலத்தில் பல கவியரங்கங்களுக்கு இந்த நடை தேவைப்பட்டது. அப்படித்தான் பல கவியரங்கங்கள், பல கவிஞர்கள் உருவானார்கள். இவருடைய நடையை பற்றி பின்பற்றி வந்த கவிஞர்கள் பல நூறு கவிஞர்கள் என்று சொல்லலாம். பேச்சாளர் கலைஞர். இவர் பேச்சாளர் கலைஞர் என்பதற்கு யாரும் எதுவும் பெருசா ஒன்று நாம பேசி சொல்ல வேண்டியதில்லை. இது ஊரறிந்த விஷயம். இவர் பேச்சாளர் தமிழ்நாட்டில் இவர் நடையில் உருவான பல்லாயிரம் இளம் பேச்சாளர்களே சான்று இதற்கு. இது நல்ல பேச்சாளர் என்றால் அவரை கூப்பிட்டு கேட்டால், நான் கலைஞரின் வசனத்தை சிறு வயதில் கேட்டேன், கலைஞரின் பேச்சை நான் கேட்டேன் என்று சொல்வார்கள். அதே மாதிரி கல்லூரி படிக்கிற காலத்தில் பார்த்திருக்கிறோம், மேடையிலே வீசிய மெல்லிய பூங்காற்று என்ற அவருடைய புத்தகம் பல பேச்சாளர்கள் கையில் இருக்கும். அதை படித்து பேசியவர்கள் நிறைய பேச்சாளர்கள் என்று பெரிய தலைவர்களாக கூட உருப்பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அவருடைய பேச்சிலே பகுத்தறிவு, சமூக நீதி மற்றும் மதசார்பின்மை கருத்துக்களையும் இலக்கிய நயத்தோடு உயர்த்தி பிடித்தவர் கலைஞர். அந்த எல்லா கவிதைகளிலும் அப்படி ஒரு கருத்துகள் இருக்கும். இன்றும் விரும்புவோர் அவர் பேச்சின் பதிவுகளை மணிக்கணக்கில், மாதக்கணக்கில் கேட்டு சுவைக்கலாம், சிந்திக்கலாம். எல்லோரும் பேச்சாளர்களாம். அவருடைய கருத்துக்களில் சிலவை எதை குடிக்கும், அதை கொஞ்சம் இங்க எல்லாரும் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அடிமையாக இருப்பவன் தனக்கு கீழே ஒரு அடிமை இருக்க வேண்டும் என்று கருதினால் உரிமைகளை பற்றி பேச அவனுக்கு உரிமையே கிடையாது. எவ்வளவு பெரிய கருத்து. அடிமையாக இருப்பவன், இவனே ஒரு அடிமை, தனக்கு கீழே ஒரு அடிமை இருக்க வேண்டும் என்று கருதினால் உரிமைகளை பற்றி பேச அவனுக்கு உரிமையே கிடையாது. அடுத்ததாக, புத்தகத்தில் உலகத்தை படித்தால் அறிவு செழிக்கும், புத்தகத்தில் உலகை படித்தால் அறிவு செழிக்கும், உலகத்தையே புத்தகமாக படித்தால் அனுபவம் தடைக்கும். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. நான் தாக்குதலை தாங்கிக் கொள்ளும் பழக்கம் உள்ளவன், நான் தாக்குதலை தாங்கிக் கொள்ளும் பழக்கம் உள்ளவன் மாத்திரமல்ல, தாக்குதலை விரும்புவன் கூட. தாக்கப்பட்டால் தான் நானே கூட மெருகேற முடியும் அப்படின்றது ரொம்ப அவுட் ஸ்போக்கனா பேசக்கூடிய ஒரு பெரிய மனிதர் அவர். ஓயாமல் உழைத்த ஒரு தமிழன் இங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான் என்று என் கல்லறையில் எழுதப்படும் எழுத்துக்களுக்காக நான் தவம் இருக்கிறேன் என்றார் என்று அவருடைய கல்லறையில் இந்த வாசகம் தான் எழுதப்பட்டிருக்கிறது. வீரன் சாவதே இல்லை, கோழை வாழ்வதே இல்லை என்பார். ஒளியில் தான் நமது நிழலின் வடிவம் நமக்கு தெரிகிறது, சோதனையில் தான் நமது நெஞ்சின் வலிமையும் நமக்கு புரிகிறது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும். பாராட்டும் புகழும் குவியும் போது குட்டையான வாசலுக்குள் குனிந்து செல்வது போன்ற அடக்கம் வேண்டும், இல்லையில் நெற்றியடி கிடைக்கும். அது ஒரு நகைச்சுவையா சொல்லியிருப்பாரு. ஒருவர் எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறார் என்பதை அவர் இறந்து போன நாளிலிருந்து கணக்கிட்டு தெரிந்து கொள்ளலாம். அவர் வாழ்நாளில் தெரிவிக்க முடியாது. எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறார்னா அவர் பேரும் புகழுடன் எவ்வளவு நாள் வாழ்கிறார் அப்படின்றது எப்ப தெரியும்னா, அவர் இறந்து போன நாளிலிருந்து கணக்கிட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்பதான் தெரியும் அவருடைய உண்மையான முகம் என்ன என்பது. அவர் இறந்த பிறகுதான் நிறைய பேருக்கு புரிய வரும்.
ஏன்னா அது வரைக்கும் அவர்கிட்ட இருக்க வெறுப்புகள், தனிமனித வெறுப்புகள் எல்லாம் இருக்கும். ஒரு சமுதாயத்தில் தலைவன்னா 100% அவர் ஒருத்தருக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அதுல 4% பிடிக்காம இருக்கலாம். ஆனா ஒருத்தர் இறந்த பிறகுதான் அவருடைய ஆளுமைகள் என்ன, அவருடைய அவருடைய பங்களிப்பு என்ன சமுதாயத்துக்கு என்று புரிந்து கொண்டால் அந்த அந்த அப்படிப்பட்ட ஒரு தலைவன் காலங்காலமாக வாழ்வான் என்பதுதான் அந்த கருத்து. ஆசைகள் சிறகு ஆகலாம், ஆசைகள் சிறகு ஆகலாம். அதற்காக கால்களை இழந்து விட்டு பிறந்தால் பூமிக்கு திரும்ப முடியாது. அதனால we have to know your strength and weakness அப்படின்றது அந்த கருத்து. இது எல்லாரும் கேட்டிருப்பீங்க. நான் நீ என்று சொல்லும் போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் கூட ஒட்டும். இந்த கருத்து வந்து ரொம்ப ரொம்ப அழகா வந்து எல்லாருக்கும் தெரியுது. ஒற்றுமையை வலியுறுத்தி இந்த கருத்து பல இடங்கள்ல பாக்குறோம். நம்ம கல்லூரி காலத்திலே பார்த்திருக்கோம், தமிழ்ச்சங்கங்கள்லயும் பார்க்கிறோம், அன்றாட அலுவலகங்களையும் பார்க்கிறோம். ஒரு நாம் அப்படின்ற வரும்போது தான் அந்த ஒற்றுமையுடைய பலம் எல்லாருக்கும் தெரியுது. எல்லாம் பிரிஞ்சு போய் மதத்தாலும் சாதியினாலும் வேற ஏதாவது ஒரு பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளால் பிரியும் போது அவர்கள் பலவீனப்பட்டு போகிறார்கள், அவர்கள் சிதறண்டு போகிறார்கள் என்பதுதான் இந்த கருத்து. அதை ரொம்ப அழகான இந்த கருத்துக்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக பத்திரிகையாளர் கலைஞர் என்று பார்க்கும்போது அவர் வந்து 1924 பிறந்தார். 1940 அதாவது தனது 16 வயசுலேயே மாணவநேசன் என்கின்ற கையெழுத்து பிரதியை பத்திரிகையை தொடங்கி பத்திரிகையாளராக அறிமுகமானார் முத்தமிழறிஞர் கலைஞர். ஒரு வயசு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு 16 வயது. இதை வந்து நினைச்சு பார்க்க முடியுதா? நம்ம எல்லாரும் எண்ணி பார்க்கணும். பிறகு தனது 18வது வயதிலே முரசொலி பத்திரிகையை தொடங்கினார். 1942 இன்று வரை முரசொலி, அவர் இறக்கும் வரை முரசொலிக்கு உடன்பிறப்பு கடிதங்களை எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட 80 ஆண்டுகால பத்திரிகையாளர் அவர். அவர் சமகாலத்தில் இருக்க மற்ற பத்திரிகையாளர் நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம். பத்திரிகையில் அவர் இதுவரை எழுதி கொண்டே இருந்தார். உடன்பிறப்புகளுக்கு என்று அவர் தினமும் எழுதிய கடிதங்கள் தொகுக்கப்பட்டு 12 தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. காலையில் எழுந்ததும் அனைத்து பத்திரிகைகளையும் படித்துவிட்டு, பிறகு எல்லா தலையங்கங்களையும் படித்துவிட்டு, அடுத்த நாளுக்கான தனது கடிதத்துடன் முடித்துவிட்டு தான் தமது அன்றாட பணிகளை தொடங்குவார் கலைஞர். பிறகு அரசு பணிகள், அரசியல் பணிகள் என்று பல பணிகளுக்கு சென்றிருக்கிறார். இது ஒரு நீண்ட பத்திரிகையாளர் அனுபவம். நாடகத்துறை அவர் வந்து 18 நாடகங்கள்ல அவர் வந்து நடித்திருக்கிறார், கதை வசனம் எழுதியிருக்கிறார், நாடகத்தில் இருந்திருக்கிறார். 1947 தூக்கு மேடை நாடகத்துக்கு ஒரு விளம்பரம், அது விளம்பரம் இன்னைக்குதான் பார்த்தேன். இந்த விளம்பரத்துல என்ன சொல்லியிருக்காங்க, புரட்சி நடிகர் இப்ப சொல்றோம் இல்லையா, பின்காலத்துல எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர்னு, இவருக்கு தான் புரட்சி நடிகர் முதல்ல கூப்பிட்டுருக்காங்க. இவரையும் எம்.ஆர். ராதாவையும் புரட்சி நடிகர்னு கூப்பிட்டுருக்காங்க 1947. இந்த பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, 19/11/47 புதன்கிழமை முதல் இரு புரட்சி நடிகர்களின் சந்திப்பு. அப்பதான் 2 பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. சீர்திருத்த நாடக சக்கரவர்த்தி நடிகர்கள் எம்.ஆர். ராதாவின் திராவிட மறுமலர்ச்சி நாடக சபையார் தஞ்சை கொடிமரத்து மூலை கிருஷ்ணா லீலா தியேட்டரில் பட்டுக்கோட்டை கேவி அழகிரிசாமி அப்ப அங்க இருந்திருக்கிறார். அவர்கள் தலைமையின் கீழ் எம்.ஆர். ராதா, மு. கருணாநிதி நடிக்கும் தூக்கு மேடை என்னும் புதிய சீர்திருத்த நாடகம் நடைபெறும். 1947 இந்த தூக்கு மேடை. முதல்ல அவர் நடிகராக இருந்திருக்கிறார் என்ற பரிமாணம் வந்து, அவரும் புரட்சி நடிகர், இவருக்கும் பட்டம், எம்.ஆர். ராதாவுக்கும் புரட்சி நடிகர் பட்டம். அது பின்னால அது யாரும் அதை சொல்லல, அது அப்படியே மறைஞ்சு போயிருக்கு. இது வந்து அவருடைய நாடகத்துறை. அப்புறம் திரைப்படைப்புகள் எடுத்துக்கிட்டோம்னா 60 திரைப்படங்களுக்கு வசனம், திரைக்கதை, பாடல்கள் எழுதியிருக்கிறார். எல்லா படங்களும் நம்ம யாரும் சொல்ல வேண்டாம், அது பெரிய அந்த லிஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். அதுல எல்லாருக்கும் கலைஞர் சொன்ன உடனே 2-3 படங்கள் ஞாபகம் வரும். மெயினா ஒன்று பராசக்தி, அது ஒரு பெரிய சமுதாயத்தை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய திரைப்படம். அதில் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ஆரம்பித்து ஒரு பெரிய உச்சத்துக்கு வெட்டவர் திரு நடிகர் சிவாஜி கணேசன். இந்த கதை வசனம் இன்னும் பேசப்படுகிறது. கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இந்த கதை வசனங்கள் பேசாதவர்கள் யாரும் இல்லை. இப்போது கூட அந்த கதை மாற்றி கூட ஒரு கதை வசனமா நிறைய மீம்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அது புகழ்பெற்ற வசனம். இது வந்து திரையுலக படைப்புகள்.
கலைஞரின் சட்டமன்ற உரைகள், அவர் ஆற்றிய கருத்துக்கள்லாம் சட்டமன்றத்துல கலைஞர் பேசுறதை கேட்கறதுக்கு நிறைய பேர் எதிர்கட்சியா இருந்தாலும், அவர் எதிர்கட்சியா இருக்கும் போதும் ஆளுங்கட்சியில கேட்பாங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சியில கேட்பாங்க. ஏன்னா அவர் பேசும்போது அவ்வளவு கருத்தாழமுள்ள பேச்சா இருக்கும். சும்மா வளவளன்னு பேசுற மாதிரி இருக்காது, கருத்துக்கள் இருக்கும், ரொம்ப சுவையா இருக்கும். அதுல நகைச்சுவையா சொல்லி சொற்சிலம்பம் ஆடுவதிலே கலைஞர் வல்லவர், அது எல்லாருக்கும் தெரியும். அது அவருடைய பாணி. அந்த சட்டசபை பேச்சுகளே 12 தொகுப்புகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு தலைவர் சொல்ல முடியுமா இத்தனை தொகுப்புகள் நம்ம அவர் சட்டசபையில பேசினது, எவ்வளவு காலம் பேசினாருன்னு சொல்றது யாரால முடியும்? அடுத்தது தமிழ் மொழி. உலகத்திலேயே தன் மூச்சு உள்ளளவும் பேச்சு உள்ளளவும் தமிழுக்காக போராடிய ஒப்பற்ற தலைவர் கலைஞர். தமிழை பேசுகிறவர்கள் மத்தியிலே தமிழை சுவாசித்தவர் கலைஞர். இது எல்லாரும் ஒத்துக்குதான் ஆணும், யாரும் மாற்று கருத்து இருக்க முடியாது. மொழிக்கு சிம்மாசனம் கொடுத்தவர் அவர். ஆம், செம்மொழி என்ற சிம்மாசனத்தை தமிழுக்கு கொடுத்தவர் கலைஞர். 2004 செம்மொழி அந்தஸ்து பெற்று, அது வரைக்கும் இந்தியாவிலே 5வது மொழி 6வது மொழியாக இருந்ததை 2 மொழிகளுக்குள் உள்ள ஒரு சமஸ்கிருதம் தமிழ் 2ம் செம்மொழிகள் என்ற நிலையை கொண்டு இந்த உலக மொழிகளிலே எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எடுத்து சென்றவர் கலைஞர் என்பது தமிழர்களாகிய நாம் எல்லோரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். குறளோவியம் எழுதி திருக்குறளுக்கு தன் பங்காய் பெருமை சேர்த்தார். பல பேர் உரை எழுதியிருக்கிறார்கள். இவரும் அதை விதிவிலக்கல்ல. தானும் தன் பங்குக்கு குறளோவியம் தீட்டி திருக்குறளுக்கும் வள்ளுவருக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார், தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். வள்ளுவர் கோட்டம் என்பது கலைஞரின் கனவு. அங்கு நிற்பது தமிழ் தேர். அங்கு செதுக்கப்பட்டிருக்கும் குறள்கள் தமிழனின் பெருமை காலங்காலமாய் சொல்லக்கூடியவை. இன்னும் பல நூற்றாண்டுகள் கழித்து யாராவது வள்ளுவர் கோட்டம் சென்றாலும் அந்த குறளை படிக்க முடியும். அதை அப்படி செதுக்கி வைத்திருக்கிறார். பார்த்து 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 அந்த வள்ளுவர் கோட்டம் கட்டப்பட்டது. அதே மாதிரி அவர் அமைத்த வள்ளுவர் சிலை, குமரி முனையிலே அமர்ந்த வள்ளுவர் சிலை உயர்ந்து நிற்கிறது. அதனின் உயரமாக தமிழ் மக்களின் மனதில் கலைஞர் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இந்த தமிழ் பணிக்காக அவர் நம் தமிழ் மொழி ஆளுமைதான் அவரை அரசியல் ஆளுமைக்கு அடித்தளம் அமைப்பது என்றால் மிக இல்லை. அடுத்ததாக அவருடைய அரசியல் பணி. அரசியல் கட்சியிலே உங்களுக்கு தெரியும், 50 ஆண்டு காலம் ஒரு கட்சியின் தலைவராக நீங்கள் இந்தியா முழுவதும் தேடி பாருங்கள். 50 ஆண்டு காலம் ஒருவர் ஒரு கட்சியின் தலைவராக இருந்தார் என்றால் அது கலைஞர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். இதை யாரும் மறுக்க முடியாது. அதோடு அவர் போட்டியிட்ட அத்தனை தேர்தலிலும் வெற்றி பெற்றவர், தோல்வியே கண்டிராத ஒரே தலைவர் கலைஞர். இதையும் யாரும் மறுக்க முடியாது. அடுத்ததாக முதலமைச்சராக ஆட்சி பணி. கலைஞர்களின் அனைத்து திறமைகளுக்கும் சிகரமாய் அமைந்தது அவரது ஆட்சித்திறன் என்பது உண்மை. ஏனென்றால் அவருடைய அத்தனை சீர்திருத்த கருத்துக்களையும் அது மக்களை கொண்டு சேரும்போதுதான் அவை உருப்பெறுகிறது, வலுப்பெறுகிறது, பயன் தருகிறது. அது பயன் தர ஒரு எழுதி கொண்டிருந்தால் மட்டும் உண்மை, எழுதி கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய உண்மை. அதற்கு மேலாக அது மக்களுக்கு மக்கள் பயன்பெறும் வரை சென்று சேர வேண்டும் என்றால் அது ஒரு ஆட்சி பணியில் இருந்தால்தான் அதை செய்ய முடியும். அந்த ஆட்சி பணியில இருந்து தன்னுடைய அழகான ஒரு பணிகளை செய்திருக்கிறார். தமது அனைத்து சமுதாய முன்னேற்ற எண்ணங்களையும் கனவுகளையும் நடைமுறைப்படுத்த அவரது ஆட்சி திறமை பெரிதும் துணை நின்றது என்றால் அது மிகையல்ல. நாடற்றவர், நலமற்றவர், நலிவுற்றவர், பாடற்றவர், பணியற்றவர், வீடற்றவர், விதியற்றவர், வீழ்வுற்றவர், காடற்றவர், கழனியற்றவர், கல்வியற்றவர் எல்லாம் கலைஞர் ஆட்சியிலே சீர்பெற்றனர், சிறப்புற்றனர் எனலாம். ஏனென்றால் அவர் ஆட்சி அமைத்த விதமே முதலில் வறுமை ஒழிப்பு. வறுமை ஒழிந்தால்தான் மற்ற எல்லாம் ஒழியும் என்பதில் அவர் தீர்க்கமாக இருந்தார். இப்பொழுது சமுதாய ஏற்றத்தாழ்வுகள், சாதி மத வேதங்கள் எல்லாவற்றிற்கும் கூட வறுமை ஒரு அடிநாதமாக இருக்கிறது. ஒரு வறுமை இல்லாமல் செல்வ செழிப்பாக இருந்தால் சாதி சமயங்கள் கூட அடிபட்டு போகிறது. இதை நம்ம பார்க்கிறோம், கண்கூட பார்க்கிறோம். அப்போ வறுமையை ஒழிக்கணும். அந்த வறுமையை ஒழிக்கிறதுக்கு அவங்களுக்கு உண்டான வேலைகளை கொடுக்கணும். அதே சமயத்துல அவங்களுக்கு உண்டான கல்வியை கொடுக்கணும்.
கல்வியின் மூலமாக வறுமை ஒழியும் அப்படின்றத அவர் திடமா நம்பினார். மக்களுக்கு கண்டிப்பா கல்வி சேரணும், நிச்சயமா அந்த வறுமை ஒழியணும். அதனால்தான் நிறைய பேர் நாட்டுல கூட ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. நான் பல மாநிலங்கள் இருந்திருக்கிறேன். என்னத்துக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரீன்னு கொடுக்குறாங்க உங்க ஸ்டேட்ல அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு கேள்வி கேட்பேன். ஃப்ரீன்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்க, தமிழ்நாடு இன்னைக்கு நாட்டுல பொருளாதாரத்துல முதல் 3 இடங்கள்ல இருக்கு. நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையான்னு கேட்பேன். ஒத்துக்குது, கண்டிப்பா ஒத்துக்கிறோம். இப்போ நீங்க இப்போ உத்தரப்பிரதேசமோ பீகாரோ நீங்க எல்லாம் டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிறீங்க. அப்போ இந்த 5th பிளானிங்லயோ கமிஷன்லயோ எல்லா கமிஷன்லயும் மேக்சிமம் பொருளாதார வசதிகள் டெல்லியை சுத்தி இருக்கிற மாநிலங்களுக்கு தான் போய் சேருது. தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கம்மியா தான் வருது. அவ்வளவு கம்மியா வந்த ஒரு இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு 3வது இடத்துல 2வது இடத்துல இருக்குதுன்னா எப்படி இருக்குது? ஒரு சமுதாயம் எப்படி முன்னேற முடியும்னா அந்த வறுமை ஒழிப்பு, அனைவரும் சமம், ஒரு சமுதாயத்தில் அனைவரும் சமம் என்ற நிலை வரும்போதுதான் ஒட்டுமொத்த சமுதாய வளர்ச்சி தான் ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியா இருக்க முடியும். அப்படி ஒரு எல்லா மாநிலங்களும் வளர்ந்தா தான் ஒரு நாடு வளர முடியும். இதை எங்க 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 மாநில தலைவர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உங்க மாநில தலைவர்கள் தெரிஞ்சு வச்சுக்கல. அப்ப இங்க வர பணம் ஃப்ரீயா போகுதுன்னா மக்களுக்கு போகுது. மக்களுக்கு போனாலும் நாங்க 2வது 3வது இடத்துல இருக்கிறோம். ஆனா உங்களுக்கு வர பணம் எங்க போகுதுன்னு யாரும் சொல்ல முடியுமா? ஏன் அங்க வறுமை ஒழியல? ஏன் இங்க வேலைகள்லாம் இல்ல? ஏன் உங்களுக்கு கல்வி இல்ல? அப்படின்னா எல்லாம் வாயடைச்சு போய் நிற்பாங்க. இது ரொம்ப சர்வசாதாரணம் சொல்லிட்டு போவாங்க. நீங்க எல்லாம் ஃப்ரீயா கொடுங்க. இல்ல, ஃப்ரீ இல்லை. இங்க வறுமை ஒழிப்பு ஆதாரம், கல்வி அளிப்பு ஆதாரம், கட்டமைப்பு வசதிகள் ஆதாரம், தொழில் வளர்ப்பு ஆதாரம். இதை பண்ணிட்டோம்னா இந்த ஒட்டுமொத்த சமுதாயம், அதுவும் விவசாயம், உழவுக்கு செய்ய வேண்டிய அத்தனை உரிமைகளும் நமது தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு, கலைஞர் அரசு செய்திருக்கிறது. அதற்கு பின்னால் எல்லா அரசுகளும் செய்திருக்கிறார்கள். ஏன்னா ஒன்று ஆரம்பித்து விட்டால் அதை மாற்றுவது கடினம். அதை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். உழவு, தொழில், கல்வி, வறுமை ஒழிப்பு, இந்த இடஒதுக்கீடு, சமுதாய சீர்திருத்தங்கள், இதுல கான்சன்ட்ரேட் பண்ணதால்தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முதல் 3 ஆளுமைகள்ல இந்த இந்தியாவில இன்னைக்கும் இருக்கு. அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த கருத்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு இடத்துல நான் பார்த்தேன், நாடற்றவர், நலமற்றவர், நலிவுற்றவர், பாடற்றவர், பணியற்றவர், வீடற்றவர், விதியற்றவர், வீழ்வுற்றவர், காடற்றவர், கழனியற்றவர், கல்வியற்றவர் எல்லாம் கலைஞர் ஆட்சியிலே சீர் பெற்றனர், சிறப்பு பெற்றனர் எனலாம். இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதை நண்பர்களாகி உங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அடுத்ததாக இப்போ கலைஞர் அறிமுகப்படுத்திய திட்டங்கள், ஒரு முதலமைச்சராக இதை நம்ம பார்க்கணும்ல. இவ்வளவு நேரம் அவருடைய மற்ற ஆளுமைகளை பார்த்தோம். இந்த தமிழ்நாட்டுக்கு கலைஞர் ஒரு ஆளுமையா என்னென்ன பண்ணிருக்கிறார்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நான் சொன்னேன் இல்லையா, நாடற்றவர், நலமற்றவர், நலிவுற்றவர், பாடற்றவர், அவருடைய எத்தனை திட்டங்களும் இதை பண்ணாக்கிதான் போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் மற்றும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் உருவாக்கப்படுது 1970. கை ரிக்ஷாவின் பயன்பாடு ஒழிக்கப்பட்டு சைக்கிள் ரிக்ஷா அளிக்கப்பட்டது 1973. 2000 கை ரிக்ஷா, அந்த கை ரிக்ஷா அந்த கை ரிக்ஷா ஆளுங்க கேட்காமலே கொடுத்தது இந்த அரசு என்பதை நாம் இங்க நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். யாரும் கேட்டு வாங்கல. இதுதான் வள்ளுவர் தன்னுடைய குரல்ல சொல்வார். ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. நாடு அப்படின்ற இதுல சொல்றார் 739வது குரல்ல, நாடு என்ப நாடா வளர்த்தன, நாடு அல்ல நாட வளம் தரும் நாடு. அப்படின்னா அந்த நாடுன்னா என்ன? நாடுன்னா என்ன? அதுல வாழக்கூடிய அந்த குடிமக்கள் கேட்டுதான் வாங்கணும்னா அது நாடே இல்லை. கேட்காமலே அவர்களுக்கு சென்று சேரணும். அதுதான் ஒரு ஆட்சி, அதுதான் ஒரு நாடு. அந்த வகையில கலைஞர் ஒரு நல்ல நாட்டை தான் நமக்கு நடத்தி கொடுத்திருக்கிறாருன்றதை நம்ம பதிவு செய்ய விரும்புறேன். ஒரு கை ரிக்ஷா தொழிலாளி, இது பின்னாடி மறுபடியும் திருப்பி வர அவர் சொல்லும்போது இந்த கை ரிக்ஷா பத்தி மறுபடியும் திருப்பி பேசுவேன். சின்னஞ்சிறு கிராமங்களுக்கு கூட உங்களுக்கு தெரியும், நாங்கெல்லாம் கிராமத்துல பிறந்தவன். இப்ப சின்னஞ்சிறு கிராமங்களுக்கு கூட சாலை வசதிகள், அதுவும் கான்கிரீட் சாலை வசதிகள் உருவாக்கப்பட்டது.
தனியார் வசம் சிக்கியிருந்த போக்குவரத்து துறை அரசுடைமை ஆக்கப்பட்டது. தமிழ்நாடுதான் அதுக்கு முன்னோடி மற்ற எல்லா மாநிலங்களை விட. சிப்காட் தொழில் வளாகங்கள் உருவாக்கப்பட்டது. சிட்கோ தொழில் வளாகங்கள் கொண்டு வரப்பட்டது. மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைக்கப்பட்டன. சேலத்தில் உருக்காலை கொண்டு வரப்பட்டது. தமிழக கிராமங்கள் அனைத்திற்கும் மின்சார வசதி உருவாக்கப்பட்டது. தடையற்ற மின்சாரம் கிடைக்க 8 இடங்களில் மின் நிலையங்கள் உருவாக்கப்பட்டது. இதற்கு மேலும் வளர்ச்சியின் பாதையில் செல்ல கலைஞர் அறிமுகப்படுத்திய சில திட்டங்கள் 1997 தரமணி டைடல் பார்க் தகவல் தொழில்நுட்பத்திற்கான புது கொள்கைகள் உருவாக்கப்பட்டது. 14,600 கோடி ரூபாய் மதிப்பிலான சென்னை மெட்ரோ திட்டம் கலைஞரால் கொண்டு வரப்பட்டதாகும். 108 ஆம்புலன்ஸ் சேவைகள் கலைஞர் ஆட்சியில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. குடிசை மாற்று வாரியம் உருவாக்கப்பட்டு நகரங்களில் இருந்து குடிசைகள் அனைத்தும் அடுக்குமாடி குடியிருப்புகளாக உருப்பெற்றன. 2010ஆம் ஆண்டு கலைஞர் இலவச வீடு வழங்கும் திட்டம் தமிழகத்தில் எங்குமே குடிசைகள் இருக்கக்கூடாது என்ற காரணத்தால் உருவாக்கப்படும். இதுதான் அடித்தட்ட மக்களுக்குமான ஒரு ஆட்சி. அவருடைய ஆட்சி, அவருடைய தரம் உயர்ந்தா, அவருடைய நிறைய உயர்ந்தா நாடே மாறிடும். அதுதான் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிற பெரிய ஒரு புரட்சி. சென்னையில் அதிக கார் தொழிற்சாலைகளை உருவாக்கி தமிழகத்தின் பொருளாதாரத்திற்கு ஒரு மைல்கல்லை அடைய வைத்த பெருமை கலைஞருக்கு உண்டு. அதனால்தான் சென்னை ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அறியப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மினி பஸ்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. விவசாயிகளுக்கு கலைஞர் என்ன பண்ணிருக்கிறார்? வள்ளுவர் சொன்னார் இல்லையா, சுழன்றும் ஏறு பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. மத்த எல்லாம் நீங்க தொழில் பண்ணா கூட இந்த உழவுக்கு பின்னாடி தான் எல்லாரும் வரணும். இந்த உழவு மூலமா தான் ஒரு பெரிய பொருளாதாரத்தை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இதை புரிந்து கொண்ட நாடுகள் பிழைத்துக் கொண்டன, இது புரியாத நாடுகள் தத்தளிக்கின்றன. அதனால கலைஞர் என்ன பண்ணாரு, இந்த விவசாயிகளுக்கு உழவர்களுக்கு நிறைய பண்ணியிருக்கிறார். இதை இன்று இருக்கிற அரசுகள்லாம் அதை புரிஞ்சுக்கணும். அதை நம்ம விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் இந்தியாவிலே இது போன்ற திட்டம் அப்போதுதான் உருவாக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். உழவர் சந்தைகள் அமைக்கப்பட்டு விளைபொருள்களை இடைத்தரகர்கள் இல்லாமல் வாடிக்கையாளர்கள் சென்று சேர்த்தவர் கலைஞர். ஒரு மிடில் மேனை வச்சுட்டோ ஒரு கார்பரேட் கிட்ட விவசாயத்தை கொடுத்துட்டோ அவன் டிக்டேட் பண்ற மாதிரி விவசாயம் நடந்துக்க முடியாது. ஏன்னா உழவே தலை. அந்த உழவன் தான் இந்த பொருளாதாரத்துக்கு அச்சாணி. அதனால அவங்கிட்ட கொடு, அவன் பொருள்களை விளைச்ச பொருளை அவனே விற்கட்டும். உழவர் சந்தை, எத்தனை உழவர் சந்தை அமைக்கப்பட்டது இப்போ. அப்புறம் அந்த 10 ஆண்டுகள பல உழவர் சந்தைகள் மூடப்பட்டது, மீண்டும் திறக்கப்படுகிறது. எனக்கு டவுன்ல போய் உழவர் சந்தையில நான் வாங்கியிருக்கேன். அந்த உழவர்களோட முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை நான் பார்த்திருக்கேன். அவன் விளைவிச்சு கொண்டு வரான், அவனே அவன் பொருளை விற்கிறான், லாபத்தை அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். இதுதான் பெரிய ஒரு மாற்றம் அங்கே. அதே மாதிரி விவசாயிகளுக்காக 7,000 கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்தது கலைஞர் ஆட்சி. விவசாய கூலிகளுக்கு சம்பள நிர்ணயம் கொண்டு வரப்பட்டது. முன்னாடி எல்லாம் கொஞ்சமா சாப்பாடு மட்டும் போட்டு வேலை வாங்கி இந்த காலம் ஒண்ணு உண்டு. நான் சிறு வயதுல பார்த்திருக்கேன். ஆனா எல்லாம் மீறி அவங்களுக்கு ஒரு சம்பள நிர்ணயம். அதான் ஏழைகளுக்கான அரசு. அதே மாதிரி கிராமப்புற வளர்ச்சிக்கென நமக்கு நாமே திட்டம் உருவாக்கப்பட்டது. அரசு மானியத்துடன் தங்களின் தேவைகளை தாங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று அறிமுகமாக்கப்பட்டது. அடுத்தது கிராமப்புற மேம்பாட்டிற்காக அண்ணா மறுமலர்ச்சி திட்டங்கள் அறிமுகப்பட்டது. அடுத்ததாக பெண்களுக்கான திட்டங்கள். இதுதான் சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு. இங்கேயும் பெண்களுக்காக திமுக கட்சியின் மூத்த பெண் தலைவர் மூவலூர் ராமாமிர்தம் அவர்களின் நினைவாக ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டம், கைம்பெண்களுக்கு மறுமணத்தை ஊக்கும் விதமாக கைம்பெண் மறுமண நிதி உதவி திட்டம் ஆகியவற்றை கொண்டு வந்தவர் கலைஞர். நம்ம பாரதிதாசனுடைய கவிதைகளை படிச்சிருப்போம். கோரிக்கை ஏற்று கிடக்குதென்றோ என்று வேரில் பழுத்த பலாம். படிச்சுட்டு எல்லாரும் கவிதை பாடி கைதட்டல் பண்ணிட்டு போற காலத்துல அதை நடைமுறைப்படுத்தி அவங்களுக்கு உதவி மறுமண திட்டத்தை கொண்டு வந்து அதுக்குண்டான நிதி உதவி கொடுத்து அதை சட்டமாக்கியவர் கலைஞர். அரசு வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. பெண் உரிமையை பாடி இருக்கிறோம், பெண் உரிமையை நாடி இருக்கிறாரு. 30% பெண்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு. சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இது ஒரு பெரிய ஒரு சரித்திர நிகழ்வு.
அது வரைக்கும் பெண்களுக்கு சொத்தில் பங்கு இல்லை. இதை கொண்டு வந்தவர் கலைஞர். இது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? சமுதாய மாற்றம் இல்லையா? 33 பெண்களுக்கான இலவச பட்டப்படிப்பிற்கான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன அவரது ஆட்சியிலே. 33% பெண்களுக்கான இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு மிகவும் வெற்றிகரமாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெற்றன. உள்ளாட்சி தேர்தல்களில் 33% பெண்களுக்கு. முதலில் கொஞ்சம் தொய்வாக இருந்தாலும் போக்க காலப்போக்கில் அவர்கள் திறம்பட வந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் அது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதி உதவி, ஏழை பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புடன் கூடிய அடுப்புகள் வழங்கப்படுதல், 1989 பெண்கள் பொருளாதாரத்தில் யாரையும் நம்பாமல் சுயமாக இயங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டது பெண்கள் சுய உதவி குழுக்கள். அது இன்றும் கிராமங்களிலே செயல்படுகின்றன. இப்ப ஆணையராக இருந்த இப்ப இவங்கெல்லாம் அவங்க திருமதி பிரேமா அவர்கள்லாம் தெரியும். அந்த பெண்கள் சுய உதவி வந்து இன்னும் நல்ல பேர் நடந்துட்டு இருக்கு கிராமங்கள்ல. அது வந்து தன்னுடைய கால்களால் தாங்களே நிற்க முடியும் என்ற அந்த எண்ணத்தை கொண்டு வந்து பெண்கள் கிட்ட. அடுத்ததாக தமிழுக்காக கலைஞர் அறிமுகப்படுத்திய திட்டங்கள். இது ஏற்கனவே சொல்லிட்டோம். ஐயன் வள்ளுவன் கொண்ட சிலை பத்தி பேசிட்டோம். செம்மொழியை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 2010 கோவையில் மிக பிரம்மாண்டமாய் தமிழறிஞர்கள் படைசூட வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்ட செம்மொழி மாநாட்டை பத்தி சொல்லியிருக்கோம். சிலப்பதிகார நாயகியான கண்ணகிக்கு சென்னையில சிலை வைத்து நமது பண்பாட்டினை பறைசாற்றியிருக்கிறார் கலைஞர் அங்கே. அடுத்தது மெட்ராஸ் மாகாணம் அண்ணாவின் உழைப்பால் தமிழ்நாடு என்றானது. அதே மாதிரி கலைஞரின் முயற்சியால் மெட்ராஸ் என்ற இந்த நம்முடைய நகரம் சென்னை என்று ஆனது கலைஞரின் ஆட்சியில்தான். முக்கியமாக தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தமிழ்தாய் வாழ்த்து மனோன்மணியம் பே. சுந்தரம் பிள்ளை அவர்களின் பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவித்து 1970களிலிருந்து அனைத்து விதமான பொது நிகழ்ச்சிகளிலும் இது பாடப்பட்டு வருகிறது. இது நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த விஷயம். மற்ற மாநிலங்களில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. என்னுடைய அந்த அளவுக்கு நான் புரிந்து கொள்ளவில்லை. இப்போ தமிழ்நாட்டில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் தமிழ்தாய் வாழ்த்து ஆரம்பித்து தேசிய கீதத்தோடு முடிக்கிற அந்த நடைமுறை அவருடைய காலத்திலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ் படித்தவர்களுக்கு அரசு வழியில் முன்னுரிமை அளிக்கும் வகையில் 20% இடஒதுக்கீடு வழங்கிய ஒரு கலைஞர். தமிழ்ல படிச்சா 20% அந்த ரிசர்வேஷன். அடுத்ததாக பொது உடைமை மற்றும் சமூக நீதி பற்றி என்ன பண்ணிருக்கிறார் பார்ப்போம். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அறிவிப்பினை வெளியிட்டு அதற்கான பயிற்சி பள்ளியை உருவாக்கியவர் கலைஞர். ஏன்னா எல்லா துறைகளும் எல்லாரும் சமம் அப்படின்றதுதான் கருத்து. எந்த துறைகளும் விதிவிலக்கு அல்ல. மக்கள் இன்னைக்கு மக்கள் ஆட்சியிலே பாரதியார் சொன்ன மாதிரி எல்லோரும் இந்நாட்டு மக்கள். இந்த துறை தான் இன்னாருக்கின்ற இல்லை. எல்லாருக்கும் வந்து எல்லாரும் எல்லாம் முடியும். எல்லா துறையிலும் எல்லா மக்களும் முன்னேற வேண்டும் என்ற கருத்திலே அவர் கொண்டு வந்த அந்த திட்டம். கலைஞரால் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதிதிராவிடருக்கான கல்வித்தொகை உயர்த்தப்பட்டது. அவருக்கான விடுதிகள் அதிகமாக திறக்கப்பட்டன. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 31%, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு 18% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அனைத்து சமூகத்தினரும் சேர்ந்து வாழும் வகையில் சமத்துவ புறங்கள் தமிழகம் எங்கும் உருவாக்கப்பட்டன. இது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு. இதுவும் 240 சமத்துவ புறங்கள் உருவாக்கப்பட்டன கலைஞரால். அதுல வந்து எல்லா சாதியினரும் எல்லா மதங்களும் பொருளாதார சாதி மத வேறுபாடு இல்லாமல் ஒரு இடத்துல வாழ முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த சமத்துவபுரங்கள் கட்டினாரு. அந்த சமத்துவபுரம் திறக்கும் போது அவர் சொன்ன வந்து கொட்டேஷன் வந்து ரொம்ப பசுமையா இருக்கு. என்ன சொன்னாருன்னா, ஒரு அத்தி மரம் இருக்கு. அத்தி மரத்துல அத்திக்காய் வந்து மேல உச்சம் கொம்புலையும் காய்க்கும், கிளைகளிலையும் காய்க்கும், அடிமரத்திலையும் அத்திக்காய் காய்க்கும். ஆனா உச்சாங்கொம்புல பண்றது வந்து வெண்டைக்காயணும், அப்புறம் கிளையில பண்றது வந்து கத்திரிக்காயணும், அப்புறம் கீழே வந்து பேரிக்காய் யாரும் சொல்றது இல்லை. அந்த மரத்துல எல்லாமே அத்திக்காய் தான். அது மாதிரி சமுதாயத்துல பிறந்த அத்தனை மக்களும் தமிழ் மக்கள் தான், மனிதர்கள் தான். அதனால அவர்கள் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாரும் சமந்தான். ஏற்றத்தாழ்வுகள் சமுதாயத்துல பொருளாதாரத்திலும் சரி சாதி மதத்தில் இருக்கக்கூடாது, எல்லா மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய தலைவர் பெரியாருடைய கொள்கை. அந்த கொள்கையை இதை நடைமுறைப்படுத்தியதால் கலைஞர் என்று பேசப்படுகிறார். அடுத்ததாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 31%, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அனைத்து இதுவும் சொல்லியிருக்கேன். அப்புறம் உருது பேசும் இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலில் இணைத்தார். இது ஒரு மதத்துக்கு எல்லா மதத்தையும் சமம். அவர்களையும் அதுல வந்து
உருது பேசும் இஸ்லாமிய பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலில் இணைத்தார். இஸ்லாமிய சமூகத்தினருக்கு 3.5% இடஒதுக்கீடை அளித்தவர் கலைஞர். ஆதி திராவிட மக்களுக்கு இலவச வீடுகள் கட்டித்தரப்பட்டது. கலப்பு திருமணங்கள் பெருமளவில் ஊக்குவிக்கப்பட்டது. ஒரு சமுதாயம் எப்போ சமத்துவப்படும் கலப்பு திருமணங்கள், சமுதாய உயர்வு வரும்போது, பொருளாதார உயர்வு எல்லாருக்கும் வரும்போது இது எல்லாம் அடிபட்டு போகின்றது அவருடைய கருத்து. கலப்பு திருமணங்கள் பெருமளவு ஊக்குவிக்கப்பட்டது. கலப்பு திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு ஊக்கத்தொகை தந்து கௌரவம் செய்தது அவர்தம் அரசு. இது ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இப்போ நம்ம இங்க இருக்கிற எல்லா சாதி மதங்கள் எல்லாமே இந்த எல்லா இதுவும் நம்ம அமெரிக்காவில படிச்சுட்டு நம்ம ஆளுங்க அங்க வேலைக்கு போறோம். அங்க போன பிறகு யாரும் சாதி பத்தி அதிகம் பேசுறது இல்லை. எல்லாரும் இந்தியர்கள், தமிழர்கள் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தான். ஏன்னா எல்லாருமே வசதி படைத்த மக்கள். அங்க இந்த சாதி மதங்களுக்கு எல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காத காரணம் என்னன்னா, எல்லாரும் வசதியா இருக்கான், அவனுக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, அவனுக்கு எல்லாருக்கும் கல்வி கிடைக்குது, உறையோல் கிடைக்குது, அவனுக்கு நண்பர்கள் வட்டாரம் கிடைக்குது, யாரையும் ஒதுக்கல, எல்லாரும் சமம். இதுதான் ஒரு ஐடியலிஸ்டிக் சிச்சுவேஷன். அப்படிதான் நம்ம நாட்டுல கொண்டு வரணுன்றதுதான் அவருடைய கனவு. அடுத்ததாக கல்வித்துறையில் அவர் கொண்டு வர திட்டங்கள் இதுவும் நம்ம சொல்லி ஆகணும். பொறியாளர் பட்டப்படிப்பிற்கான நடைமுறையில் இருந்த நுழைவுத் தேர்வினை ரத்து செய்தார். மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கப்பட்டது. அதிமுக அல்லது திமுக என்று யார் ஆட்சிக்கு வந்தாலும் பெருந்தலைவர் காமராஜரால் கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டத்தினை ஒருபோதும் நிறுத்தியது கிடையாது. இது அனைத்து இந்தியாவும் நம்ம கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயம். 2006ஆம் ஆண்டு ஆட்சியின் போது மாணவர்களுக்கு மத்திய உணவில் வாரம் 2 முட்டை தந்து சிறப்பு ஆணையை வெளியிட்டார் கலைஞர். மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளுடன் கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் இது வேறு எங்கும் இல்லை. இதை எல்லாரும் மனசுல ஏத்திக்கணும். வேற எந்த மாநிலத்திலும் மாவட்டம் தோறும் மருத்துவமனையுடன் கூடிய மருத்துவக் கல்லூரி வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. இதை சேலஞ்ச் பண்ணி எல்லார்ட்டும் சொல்லிக்கலாம். தமிழர்கள் தலைநிமிர்ந்து சொல்லலாம். அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் தான். நெல்லையில் மனோன்மணியம் பல்கலைக்கழகம், சேலத்தில் பெரியார் பல்கலைக்கழகம், சென்னையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் கட்டப்பட்டது இவர் ஆட்சியில். கலைஞர் அறிமுகப்படுத்திய இதர திட்டங்கள் சில. தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கான ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டது. தென்கிழக்கு ஆசியாவில் மிகப்பெரிய நூலகமான அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகத்தினை நிறுவியவர் கலைஞர். அது இன்றுக்கும் நமக்கு பெரிய ஒரு வரலாற்று சான்றா நிற்குது. முக்கியமான விஷயம், பிச்சைக்காரர்கள் மற்றும் தொழிலாளிகளுக்கான மறுவாழ்வு மையங்கள் இவரின் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது 1928. அவர் பராசக்தியில் சொன்ன அந்த பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வை அதை நடைமுறைப்படுத்தி காட்டியவர் கலைஞர். ரேஷன் கடைகளில் 1 கிலோ அரிசியினை 2 ரூபாய்க்கும் பின்னர் 1 ரூபாய்க்கு விற்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மருத்துவ காப்பீட்டு திட்டம், அதாவது கலைஞர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வரப்பட்டது. மக்களுக்கு இலவச கண் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு பின் இலவச கண்ணாடிகள் வழங்கப்பட்டது. அரவாணிகள் என்று அழைக்கப்பட்ட 3ஆம் பாலினத்தவர்களுக்கு திருநங்கைகள், திருநம்பிகள் என்று பெயர் சூட்டி அவர்களுக்கான தனி நல வாரியம் அமைக்கப்பட்டது. நாட்டுப்புற கலைஞர்களுக்கான நல வாரியத்தை அமைத்துக் கொடுத்தது கலைஞர். மொழி போராட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு ஓய்வூதியம் அளிக்கப்பட்டது. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தி அறிவித்தது. ஏழை மக்களுக்கு இலவச வேட்டி சேலைகள், எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, இலவச வேட்டி சேலைகள். அவங்க ஏழையா இருந்ததுதான் பார்த்தாதான் தெரியும் அவருடைய கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா மேட்டுக்குடிகளுக்கு இது புரியாது. ஏன்னா இலவச வேட்டி சட்டை அவன் வாங்கிக்க மாட்டானான்னு சொல்லுவாங்க. நான் கிராமத்துல இருக்கேன், நிறைய எங்க வீட்டுல கேட்பாங்க, துணி கொடுங்கன்னு கேட்பாங்க நிறைய பேர். இது அங்க கிராமத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அது. அதனால்தான் ஒரு அரசியல் தலைவர் அடிமட்டத்திலிருந்து மேல வரும்போதுதான் அவர் அனைவருக்குமான தலைவரா இருக்க முடியும். இல்லைன்னா தன் சமுதாயத்துல மேல மட்டும் இருக்கிறவங்க மட்டும் பார்த்துட்டு போனா ஒட்டுமொத்த தலைவரா வர முடியாது, ஒரு சமுதாய தலைவரா வர முடியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். வேட்டி சேலை யாரும் கிண்டல் பண்ணாங்கன்னா இந்த கருத்தை நீங்க சொல்லுங்க. நீ ஏழையா இருந்து பாரியா தெரியும், நீ பட்னியா இருந்து பாரியா தெரியும்னு சொல்லுங்க. அப்பதான் தெரியும் அவங்களுக்கு என்னன்னு. அவனும் இந்த தேசத்து மன்னன் தான். பாரியார் சொன்ன மாதிரி அந்த ஏழையும் இந்த நாட்டு மக்கள் தான். அவனை பார்க்காத ஒரு அரசு அது எல்லோருக்குமான அரசாக இருக்க முடியாது. அந்த வகையிலே கலைஞர் செய்திருக்கிறார். சீரான போக்குவரத்து வசதிகளை மக்களிடையே 4 வழி சாலைகள் நிறைய உருவாக்கப்பட்டது. போக்குவரத்து துறையை அரசுடைமையாக்குது. அரசுடையாக்க மட்டுமல்ல, அதற்கான தனித்துறையை உருவாக்கினார் கலைஞர். நேரடி கொள்முதல் மையங்கள் அமைக்கப்பட்டது. அது நிறைய விவசாயியா இருந்தவன் தெரியும். நேரடி கொள்முதல் இருந்தது என்னன்னு விவசாயியா இருந்தவன் தெரியும் அவருடைய என்னன்னு. உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு தேர்தல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்தியாவிலேயே
தமிழகத்தில் தான் முதலாக சட்டமேதை அம்பேத்கர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. இது மற்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் நீங்க போய் சொல்லலாம். அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிரால கூட இல்லை, அது இங்கதான். ஏன்னா நம்ம வந்து ஒரு தேசிய தலைவரா பார்த்தோம், ஒரு சட்ட மேதையா பார்த்தோம், நம்ம அனைவருக்குமான தலைவரா நம்ம பாக்குறோம். அதனால்தான் அவர் பேர்ல ஒரு பெரிய பல்கலைக்கழகம் நம்ம ஏற்படுத்திருக்கோம். இஸ்லாமியர்களால் உருது அகாடமி ஏற்படுத்தப்பட்டது. தேர்வுகளில் மாவட்ட மாநில அளவில் முதல் 3 இடம் வாங்கிய பிடித்த மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கு உதவித்தொகை வழங்கி சிறப்பு செய்தவர் கலைஞர். இது மாதிரி அது பாட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கு. இன்னும் கூட படிச்சு பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் இதோட நிறுத்திக்கிறேன். காரணம் என்னன்னா, அதுல இன்னொன்று முக்கியமா சொல்லி, இவர் ஆட்சியில் 12 அரசு பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்ட, அது சொல்லிதான் ஆகணும் கல்வி. ஏன்னா இந்த மாதிரி கல்வி, சுகாதாரம், அடிப்படை கட்டமைப்பு வசதி, விவசாயம், உழவர்களுக்கான நலப்பணிகள், மருத்துவ வசதி, எல்லாத்தையும் எல்லா துறைகளும் எதையும் விட்டு வைக்கல. அனைவருக்குமான ஒரு அரசா அவர் வந்து செய்து போனால்தான் இது வந்து பெரிய தலைவரா 5 முறை அவர் சீஃப் மினிஸ்டரா வந்திருக்கிறாரு. அவருடைய காலப்பணிகள் இவ்வளவு பணிகள் அவர் செய்திருக்கிறார். இப்ப சொல்லுங்க, நம்ம வந்து இத்தனை ஆளுமைகள், முதல்ல சொன்ன மாதிரி எழுத்தாளர், கவிஞர், பேச்சாளர், பத்திரிகையாளர், பாடலாசிரியர், கதாசிரியர், நாடக நடிகர், திரைப்பட வசனகர்த்தா, சமூக நீதி போராளி, மொழி போராளி, அரசியல் கட்சி தலைவர், சிறந்த மாநில முதலமைச்சர். இந்த சிறந்த மாநில முதலமைச்சர் தான் ஒரு கிரீடம் மாதிரி மற்ற எல்லா ஆளுமைகளுக்கும். அதனால்தான் கலைஞர் என்ற மனிதர் வந்து இன்னைக்கு ஒரு பாடலாசிரியர், நம்ம அன்னைக்கு பட்டுக்கோட்டையாரை பத்தி பேசணும், அறிவார்ந்த மக்கள் நமக்குள்ள பகிர்ந்துகிட்டோம். ஆனா தமிழகத்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் போய் சேர முடியாது ஒரு பாடலாசிரியர். ஒரு திரைப்படத்துல வசனகர்த்தான்னா தமிழுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கும் போய் சேர முடியாது. ஒவ்வொரு ஆளுமைகளும், ஒரு எழுத்தாளர்னா எல்லாருக்குமே எழுத்தாளர் கிடையாது. கி ராஜநாராயணன் எத்தனை பேருக்கு படித்தவர்களுக்கு தெரியும், படிக்காதவர்களுக்கு தெரியாது. அப்போ அனைத்து இதுக்கும் சேரத்துக்கு வந்து கிரீடமும் அமைந்தவருக்கு வந்து அந்த முதல்வர், அதுவும் எல்லோருக்குமான முதல்வர் என்ற அந்த ஒரு பணி, இதை நாம் நிச்சயம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆளுமைக்கு கல்கத்தா பாரதி தமிழ் சங்கம், இப்போது நான் அங்கு வருகிறேன். தமிழ் தலைமகன் என்ற விருது வழங்கி கௌரவித்தது. கல்கத்தா தமிழ்ச்சங்கத்தை பத்தி நான் இங்கே சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும். இந்தியாவிலே தமிழகத்துக்கு அப்பால் ஏற்படுத்தப்பட்ட தமிழ்ச்சங்கங்களில் முதல் சங்கம் கல்கத்தா பாரதி தமிழ்ச்சங்கம். 1941 இந்த கல்கத்தா பாரதி தமிழ்ச்சங்கம் உருவாக்கப்பட்டது. அன்று விஞ்ஞானிகள் திரு கிருஷ்ணன், சர் சி வி ராமன் போன்றவர்கள் எல்லாம் அதிலே ஆரம்ப காலத்திலே ஆரம்பித்த காலத்தில் இருந்திருக்கிறார்கள். மூதறிஞர் ராஜாஜியும் கூட ஆரம்ப காலத்திலே அந்த கல்கத்தா தமிழ்ச்சங்கத்துடன் சேர்ந்து பணியாற்றியிருக்கிறார். பல பெருமைகளுக்குடையது கல்கத்தா பாரதி தமிழ்ச்சங்கம். இன்றும் ஒரு கிளையோடு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு தமிழ்ச்சங்கம், உலகமெங்கும் இருக்கிற தமிழ்ச்சங்கத்திலே ஒரே சங்கம் கல்கத்தா பாரதி தமிழ்ச்சங்கம் என்ற பெருமை நான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கு 14 தமிழ் அமைப்புகள் கல்கத்தாவில் இருக்கின்றன. அந்த அத்தனை தமிழ் அமைப்புகளையும் 2006 ஒன்றிணைத்து ஒரு பெரிய பொங்கல் விழா எடுத்தது கல்கத்தா பாரதி தமிழ்ச்சங்கம். அந்த பொங்கல் விழாவிலே அன்றைய கவர்னர் கோபாலகிருஷ்ண காந்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தமிழ்நாடு அரசும் தன்னுடைய ஏலிசை நாடகமன்றம் மூலமாக நாட்டுப்புற கலைஞர்களை இங்க அனுப்பித்து ஒரு நாள் முழுதும் நடந்த விழா. ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே ஒரு திறந்த வெளியிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் கலந்து கொண்ட ஒரு பெரிய நிகழ்ச்சி. அது வந்து வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய சிறப்பளிக்கூடிய நிகழ்ச்சி. இன்று கல்கத்தாவின் ஒரு அன்றாட வாழ்விலே வருடந்தோறும் நடக்கக்கூடிய விழாவிலே இந்த பாரதி தமிழ்ச்சங்கம் நடத்தும் விழா, பொங்கல் விழா ஒரு முக்கியமான விழாவாக உருப்பெற்றிருக்கிறது. இதிலே தமிழர்கள் மட்டும் இல்லாமல் அங்க இருக்கிற வங்க மொழி பேசுபவர்கள், அதோடு இல்லாம மற்ற மொழி பேசக்கூடிய ஆளுமைகள், அதாவது தெலுங்கு, கன்னடம், மலையாளம், பஞ்சாபி, அஸ்ஸாமி, எல்லாமே இதுல இப்ப கலந்துக்கிறாங்க, அந்த விழாவில கலந்துக்கிறாங்க. அது ஒரு பெரிய பொங்கல் விழான்றது ஒரு பெரிய ஒரு விழாவா கல்கத்தாவில உருப்பெற்றிருக்கிறது. அந்த பெருமைக்குரியது கல்கத்தா பாரதி தமிழ்ச்சங்கம். அதுவும் இல்லாம இது வந்து வருடம் ஒரு பெரிய ஆளுமைக்கு வந்து ஒரு சாதனை தமிழர் விருதை கொடுத்து வருகிறது இந்த கல்கத்தா தமிழ்ச்சங்கம். அது வந்து முதலாவதா இப்போ நம்ம வந்து
பல ஆளுமைகள், அருட்சொல்ல பொள்ளாச்சி மகாலிங்கம், முன்னாள் துணைவேந்தர் திரு வாசை குழந்தைசாமி, பல பல அறிஞர் பெருமக்களை கௌரவித்து வருகிறது இந்த கொல்கத்தா தமிழ்ச்சங்கம். ஆண்டுதோறும் தனது பாரதி பிறந்த நாளிலே டிசம்பர் 12ஆம் நாள் இல்லது அடுத்த வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை எதுவோ அதில் அந்த விழா நடத்தி விழா அந்த அந்த விருதினை வழங்கி வருகிறார், சாதனை தமிழர் என்ற விருது. 2009 ஒரு முறை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் அங்கே கல்கத்தா சென்றிருந்தார். அன்று அவர்கள் ஞானபீட விருது கொடுப்பதுதான் நினைக்கிறேன். கல்கத்தா சென்று விருது வாங்க சென்றிருந்தார். நக்கீரத்தை நம்ம நண்பர் நக்கீரர் பின்னால் அதை பற்றி சொல்லலாம் அவருடைய உரையிலே. அப்போ விருதுக்கு செல்லும்போது அதுக்குள்ள நான் என்ன 2007 நான் பூனா வந்து விட்டேன். கல்கத்தாவில இருந்து கிளம்பி வந்து விட்டேன். அப்போது அதுல இருந்து இன்றும் அதுவரை கல்கத்தா தமிழ்ச்சங்கத்தோட ஆலோசகராக இருந்து வருகிறேன். அந்த நண்பர்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதற்கு அங்கே வந்திருக்கும் போது அங்கிருந்து நமது நண்பர்கள் திரு நக்கீரர், திரு ஸ்ரீதர் எல்லாரும் அங்கிருந்து போன் பண்ணாங்க. தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கவிப்பேரரசு வந்திருக்கிறாரு, இந்த ஆண்டு சாதனை தமிழர் விருது கலைஞருக்கு கொடுக்கலான்னு நாங்க எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கிறோம். அப்படி என்னங்க கேள்வி கேட்கறது ஒண்ணுமே நீங்க முடிவு பண்ணாதான் சரியா இருக்கும்னு நான் சொன்னேன். என்ன அவர் என்ன சொன்னார், இல்ல அவருக்கு 86 வயது ஆகிவிட்டது, அவருக்கு கல்கத்தா வர முடியாது, இப்ப சக்கர நாற்காலியில் தான் இருக்கிறாரு, அதனால கல்கத்தாவே அங்க சென்னையில அவருக்கு விழா எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அது கொஞ்சம் வியப்பா இருந்தது. எப்படி கல்கத்தா மக்கள் எல்லாம் சென்னைக்கு போய் எப்படி விழா எடுக்க முடியும்? ஆனா அந்த மக்களுடைய நான் பாராட்ட வேண்டும். இங்கே அதனுடைய துணைத் தலைவர் திரு நக்கீரர் இருக்கிறார், அதனுடைய பொருளாளர் இவர் திரு ஜெயராமன் இருக்கிறார், தலைவர் அனந்தபத்மநாபன் வந்திருக்கிறார் என்று நான் பின்னாடி பார்த்தேன். அதனுடைய செயலாளர் கவிதாயினி சித்ரா சிவராமகிருஷ்ணனும் இந்த இணைப்பில் இருக்கிறார். இவர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு செய்து ஒரு 250 கொல்கத்தா தமிழர்கள் சென்னை வந்திருந்தார்கள் அந்த விழாவை நடத்த. அதற்கு முன்பாக இது சாதனை தமிழ் ஒரு துறையிலயோ 2 துறையிலயோ பண்ணா சாதனை தமிழர்னு சொல்லலாம். நம்ம 10 துறையில சாதனை தமிழர் எப்படி சொல்ல முடியும்? அதுக்காக பட்டத்தை மாத்தணும் சொல்லும் போது தமிழ் தலைமகன் என்ற விருதை அந்த சஜஸ்ட் பண்ணவர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தான். அவர் தான் பின்னாளிலே கலைஞர் அவர்களுக்கு எங்களை அறிமுகப்படுத்த அழைத்தார். அதுக்குண்டான சில படங்களை இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். திரு ஸ்டீபன் ராஜ் அவர்கள் அதை இங்கு பகிரட்டும். வாருங்கள் நண்பரே. இந்த படம் 2009 நவம்பர் 7ஆம் நாள் கவிப்பேரரசு வைரமுத்து எங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். கூட அன்று என்னோடு வந்தவர் அன்றைய தலைவர் டாக்டர் சிவகுமார் IPS, இப்போ ADGP இருக்கிறார் கல்கட்டாவில். முனைவர் நக்கீரர் பக்கத்துல உட்கார, அடுத்த படத்துல தெரியும். அப்புறம் திரு ஸ்ரீதர் வந்திருந்தார், அவர் செயலாளராக இருந்தார். அடுத்த படத்துக்கு போலாம். என்னாச்சுங்க? இவர் நான் இருக்கிறது தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். பக்கத்துல ஸ்ரீதர், அது பக்கத்துல முனைவர் நக்கீரர். முனைவர் நக்கீரர் பத்தி ஒரு வார்த்தைகள் சொல்லணும். அவர் நிறைய டிக்ஷனரிஸ் எழுதியிருக்கிறார். பெங்காலி டு தமிழ், தமிழ் டு பெங்காலி, இங்கிலீஷ், ஹிந்தி, எல்லா மொழிகளிலும் நிறைய படைப்புகள் கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 6-7 படைப்புகளை பண்ணியிருக்கிறார் முனைவர் நக்கீரர். இன்னும் அங்கதான் புள்ளியியல் துறையில அங்கதான் கல்கத்தாவில் தான் பணிபுரிகிறார். இன்னமும் பக்கத்துல திரு ஸ்ரீதர், அவர் இப்போ ஓய்வு பெற்று இப்ப சென்னைக்கு வந்துட்டார். அங்க அது பக்கத்துல இந்த பக்கம் டாக்டர் சிவகுமார், அவர் தான் அங்க IPS ADGP-யா இருக்கிறாரு. இன்னொரு நம்பர் அவர் பேர் நினைவு வரல. கடைசியில என்னுடைய மகன் அருண் சேகரன், நான் அப்ப பூனால இருந்ததுனால வரும்போது கூட என்னுடைய மகனும் அதில் கூட சேர்ந்து வந்துட்டாரு. அடுத்த படம் பார்க்கலாம். அடுத்த படம் பார்க்கலாமா? அதுல 4 படம் இருக்கு நினைக்கிறேன். அடுத்ததுங்க, இந்த சந்திப்பும் போது நான் ஒன்று சொல்லணும். இங்க முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த கைரிக்ஷா பத்தி. எங்களை சந்திச்சு பேசும்போது கல்கத்தா நக்கீரர் தான் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்காரு, அந்த பக்கம் கவிப்பேரரசு வைரமுத்து. அவர் என்னை கேட்டார். அவர் கேட்ட முதல் கேள்வியில் நாங்கெல்லாம் ரொம்ப அசந்து போயிட்டோம். கல்கத்தால வரீங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க கேட்டுட்டு, எப்போ உங்க கல்கத்தால எப்போ கைரிக்ஷாவை ஒழிக்க போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா
நான் சொன்னேன் தாங்க தமிழ்ச்சங்க தலைவர் நாங்க உங்களுக்கு தெரியல. ஆனா அவர் சொன்னார், நம்ம வந்து 1972லயே இங்க வந்து மனுஷன் இழுக்கிற கைரிக்ஷாவை ஒழிச்சிட்டோம். ஆனா இன்னும் ஏன் அந்த கல்கத்தாவில் ஒழிக்கலன்னு தெரியல. உங்களுக்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சு அவங்கள பார்க்கும்போது சொல்லுங்க, எங்களை சந்திச்சு போய் சொல்லுங்க, அவங்கள அந்த கைரிக்ஷாவை ஒழிக்க சொல்லுங்க. இது ஒரு மாபெரும் தலைமை. அதை வந்து எனக்கு வந்தா எனக்கு விருது கொடுக்க போறாங்க அதை பத்தி பேசல அவர். ஒரு அந்த அந்த மாநிலத்துல சமுதாய சீர்திருத்தம் எப்படி நடக்கும், மனிதனை ஒருத்த வந்து இழுக்கிறது வந்து எப்போ ஒழியும் நினைக்கிற ஒரு ஒரு மனம் அது எல்லா தலைவர்களுக்கும் வந்துடாது. அதை வந்து நான் கண்டிப்பா நான் இங்க பதிவு செய்யணும். அடுத்தது 2வது அப்போ அவர்கிட்ட பேசி அவருடைய இசைவை வாங்கணும். வாங்கிட்டு 20ஆம் தேதி டிசம்பர் 2009 அவருக்கு அந்த விருதை கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணோம். இது வந்து அப்போ அன்னைக்கு இது வள்ளுவர் கோட்டத்திலேயே இந்த விழாவை நடத்துறது. ஏன்னா அவருக்கு வள்ளுவர் மேல இருக்கக்கூடிய அந்த பாசம் புரியும் நமக்கு. அதுவும் இல்லாம வள்ளுவர் கோட்டத்தையே அவர் தான் அவருடைய ஆட்சியில் தான் அமைத்து கட்டப்பட்டது. அதனால அங்கேயே வச்சு அவருக்கு அந்த விருது கொடுக்கறது சிறப்பா இருக்கும்னு நினைச்சோம். அன்னைக்கு இந்த படங்கள்லாம் அன்னைக்கு என்ன பண்ணோம், அன்னைக்கு நாங்க கல்கத்தா தமிழ் சங்கம் என்ன செய்தோம்னா, இதை வந்து கல்கத்தா தமிழ் சங்கம் இந்த விழாவை வந்து ஆர்கனைஸ் பண்ணா கூட அதோட ஏன் மத்த எல்லா புலம்பெயர்ந்த தமிழர்களையும் இணைச்சிக்க கூடாது அப்படின்ற ஒரு நாவல் ஐடியா எங்க தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் மனசுல வந்தது. அப்போ அனைத்து இந்திய அளவுல 22 தமிழ்ச்சங்கங்கள் நிர்வாகிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு அதை வந்து கலந்துக்கிற நிர்வாகிகள் இப்போ திருவனந்தபுரத்துல நம்ம நண்பர் திரு முத்துராமன் கூட அது இருப்பார். 22 அனைத்து இந்திய அளவில் வந்திருக்கிற தமிழ்ச்சங்கங்கள், ஒரு 8 தமிழ்ச்சங்கம் புலம்பெயர்ந்த தமிழ்ச்சங்கங்கள், அதாவது சிங்கப்பூர், மலேசியா, ஜெர்மனி, வாஷிங்டன் அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அன்னைக்கு காலையில அவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு மாலையில அன்னைக்கு விழா நடக்க போறது, நீங்க வந்து கலைஞர் அவங்க எங்களுக்கு ஒரு கலந்துரையாடல் நீங்க ஏற்படுத்தி கொடுங்களேன், நாங்கெல்லாம் அவர் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க, அழைப்புக்கு அவ்வளவு தூரம் மரியாதை கொடுத்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அவ்வளவு ஆர்வமா அவங்க அந்த வந்து முதலமைச்சரை பார்க்கணும், கலைஞரை பார்க்கணும், அவருக்கு விருது விழாவில் கலந்துக்கணும் எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாரும் நாங்க நன்றி கடன் பட்டிருக்கிறோம் கல்கத்தா தமிழ்ச்சங்கம். அந்த படங்கள் நம்ம சில படங்களை வச்சு பார்க்கலாம். இது எதனா பேசுவீங்களா சார்? இதை வந்து இப்போ வந்து சில எல்லாரையும் இன்ட்ரோடியூஸ் பண்றோம். அன்னைக்கு என்ன பண்ணாங்க, எல்லா தமிழ் சங்கத்தின் சார்பில் எல்லாருடைய சார்பிலையும் அவருக்கு பொன்னாடை ஒத்தணும். அன்னைக்கு அது வந்து அறிவாலயத்தில் நடந்த ஒரு ஒரு நிகழ்ச்சி. அது அன்னைக்கு எல்லா சங்க உறுப்பினர் தலைவர்கள், செயலாளர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. கலைஞரோட பேசினாங்க. அவருடைய எல்லாருடைய குறைகளும் அவர் கேட்டாரு. தமிழ்ச்சங்கங்களுடைய பங்கு என்ன, தமிழ்ச்சங்கத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. எல்லாரும் பேசி அவருக்கு எல்லாருடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். அது பெரிய செய்தியா அன்று தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் நிறைய வந்தது. இதை வந்து பெருசு பண்ண முடியலைங்களா? இது அவ்வளவுதான் சார். சரி, அடுத்ததாக அது முடிச்சுட்டு அன்னைக்கு அன்று மாலை இதுல பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க. அந்த ஹாங்காங் தமிழ்ச்சங்கம், நம்ம இவர் இருப்பாரு, நம்ம முத்துராமன் அங்க இருக்கிறாரு, டெல்லி தமிழ்ச்சங்கம், மும்பை தமிழ்ச்சங்கம், புனே தமிழ்ச்சங்கம், பெங்களூர் தமிழ்ச்சங்கம், மங்களூர் தமிழ்ச்சங்கம், மைசூர் தமிழ்ச்சங்கம், சிங்கப்பூர், மலேசியா எல்லாரும் அன்னைக்கு எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு கூட்டு விழாவா நடந்து போச்சு. அதை மாறி போச்சு. தமிழர்கள் உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் வந்து அவரை கௌரவிச்ச ஒரு அந்த பெரிய ஒரு உயர்வு அன்னைக்கு நடந்தது. அதற்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்ததாக அன்று மாலை விழா பண்ணலாமா? அடுத்தது மாத்துங்க. அன்று மாலை விழாவில் அரங்கம் சொன்னேன். அரங்கத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் கெப்பாசிட்டி. அது நிரம்பி வழிஞ்சு வெளியில ஒரு 1000 பேர் வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் நடந்த விழா. நல்ல பசுமையான ஞாபகம் இருக்கு. எல்லா தமிழ்ச்சங்க நிர்வாகிகளும் இங்க இருக்கிறாங்க. வந்திருக்கவங்களாம் அன்னைக்கு வந்தவங்கலாம் இன்னைக்கு இங்க இருக்கிறாங்க. அதோட என்னுடைய கல்லூரி தோழர் அன்னைக்கு நண்பர் ஹுமாயூன் கபீர் கூட அங்க அன்னைக்கு வந்திருந்தாரு. எல்லா மத்திய மாநில அமைச்சர்கள் அப்ப எல்லாமே இருந்தாங்க. இப்ப இருக்கிற முதல்வரும் அப்போ துணை முதல்வராக இருந்தார் அந்த டைம்ல. அடுத்த படம் போங்க. இதெல்லாம் விழாக்கு முன்னாடி இவர் வந்து அன்னைக்கு மேயர், அன்னைக்கு இவர் நம்ம அபை நடராஜன் அன்னைக்கு வந்து விழாவில் வந்து கலந்துக்கணவர் வந்து மேடையில பங்கு பெற்றவர்கள் வந்து அன்னைக்கு வந்து டாக்டர் வாசை குழந்தைசாமி தலைமையில இந்த விழா நடந்தது. அதுல வந்து வாழ்த்துறை வழங்கியவர்கள் வந்து டாக்டர் அபை நடராஜன், இலக்கிய செல்வர்
குமரி அனந்தன், ஓவிய நடிகர் திரு சிவகுமார், கவிப்பேரரசு வைரமுத்து இவர்கள் எல்லாம் வாழ்த்துரை வழங்கினார்கள். மேடையிலே என்னுடன் அன்று திரு மகாலிங்கம், திரு எஸ் மகாலிங்கம் அவர்கள் கல்கத்தா தமிழ்ச்சங்கத்துடைய ஆலோசகர், அதோடு இல்லாமல் அன்றைய செயலாளர் திரு ஸ்ரீதர் நன்றி நவிழ்ந்தார். அன்று எனக்கு அந்த விருது மடலை வாசித்து வழங்கும் அந்த பேரு எனக்கு கிடைத்தது அன்று. இதுதான் அந்த படம். அன்று தமிழ் தலைமகன் என்ற விருதை அன்று கலைஞர் அவர்களுக்கு கல்கத்தா தமிழ்ச்சங்கம் வழங்கியது. அது பற்றி ஒரு சின்ன அந்த விருது மடலை வாசித்ததை பற்றி ஒரு சின்ன ஒரு ஒளிப்பதிவு இருக்கு. அதை பற்றி இல்லைங்க பாருங்க. எல்லாருமே இன்னைக்கு இருக்கிற ஜெயராமன் அங்க இருக்கிறாரு, திருமதி சித்ரா சிவராமகிருஷ்ணன், டாக்டர் நக்கீரர், எல்லாருமே இன்னைக்கு அங்க அந்த விழாவில் பங்கு பெற்றவர்கள். திரு அசோகன் அவர் இன்னைக்கு கலந்துக்கிறார் தெரியல, அவரோட யுஎஸ்ல கலந்துக்கிறன்னு சொல்லியிருக்கிறாரு, பின்னாடி அடுத்த பக்கத்துல இருக்கிறாரு தெரியல. ஸோ எல்லாரும் கலந்துக்கின ஒரு பெரிய விழா. அந்த அந்த ஒளிப்பதிவை நீங்க கொஞ்சம் ஒளிபரப்புங்க. ஓப்பன் ஆகலைங்களா? ஆகுது. ஏதோ பிரச்சனை. சரியா 60 நிமிஷம் நினைக்கிறேன். இல்ல நம்ம என்ன பண்ணலாம், கலந்துரையாடல் பண்ணிடுவோம், பிறகு போட்டுக்குவாங்க. மகிழ்ச்சி, அப்படியே செய்வோம். அன்னைக்கு அந்த அளவுக்கு அது பெரிய ஒரு மாபெரும் விழாவா எல்லா தமிழ் சங்கங்களும் புடைசூழ கல்கத்தா பாரதி தமிழ்ச்சங்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு தமிழ் தலைமகன் என்ற விருதினை வாசித்து பெருமைப்பட்டது. அதுதான் இன்றைய தலைப்பாக நினைவுகளில் தமிழ் தலைமகன் கலைஞர் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார் நண்பர் திரு ஸ்டீபன் அவர்கள். இப்படி ஒரு பெரிய விழாவை நடத்தி முடித்ததில் எங்களுக்கு அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சி. எனக்கு அதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அளவிலே இந்த உரையை நான் முடிக்கிறேன். இங்கே என்னுடைய உரையை கேட்க வந்திருக்க என்னுடைய அனைத்து கல்லூரி நண்பர்கள் திரு விஜயன், கலைச்செல்வன், திரு ஹுமாயூன் கபீர், சிவராஜ், குணச்செல்வன், திரு என்னுடைய பேராசிரியர் திரு பிச்சைமுத்து, அப்புறம் திரு அஷ்ட சிவாஜி, திரு மணிவண்ணன், அது போன்ற மற்ற எல்லா நண்பர்களுக்கும், அதே மாதிரி என்னுடைய தமிழ்ச்சங்க நண்பர்கள் திரு முத்துராமன், திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்க தலைவர், கல்கத்தா தமிழ்ச்சங்க தலைவர் திரு அனந்த பத்மநாபன், துணைத் தலைவர் திரு நக்கீரர், பொருளாளர் திரு ஜெயராமன், செயலாளர் கவிதாயினி சித்ரா, மற்ற அனைவருக்கும், என்னுடன் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்கள் திரு வினயதீர்த்தான், திருமதி பிரேமா, திருமதி பத்மா, திரு முத்தையா ராமநாதன், அனைவருக்கும் எனது அன்பு கலந்த நன்றி. Now we can discuss. நான் கேள்வி கேட்டு பதில் சொல்றது ஒண்ணுமே இல்லை, அதுக்கு கலைஞர் சொல்லணும், அதனால கலந்துரையாடலாம். வாருங்கள். மற்றவர்கள் கருத்து இப்ப யார் வேண்டுமானாலும் பேசலாம். உங்க மைக்கெல்லாம் கிளியர் பண்ணியாச்சு, நீங்க ஆன் பண்ணிட்டு பேசலாம். ரைட். நானு பேசுங்க. முதல்ல நான் வந்துடுறேன். கலைஞர் 1981, அதாவது ரொம்ப நாளைக்கு 13 வருஷத்துக்கு கலைஞர் பதவியில் இல்ல. எம்ஜிஆர் தான் வந்தாரு, ஓட்டு போட்டாங்க. ஆனாலும் கூட எம்பி சீட்டுக்கு டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டாங்க. தட்ஸ் இட் ஒன் ஸ்டோரி. யாரும் அதை பத்தி பேசுறதே இல்ல. 13 வருஷம் எம்ஜிஆர் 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 தான் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எலெக்ஷன் வருது 1989ல. அந்த நேரத்துல நான் எல்ஐசி ஆஃப் இந்தியா எல்ஐசி பில்டிங்ல வேலை பார்க்கிறேன். சிந்தனையாளர் மன்றம், திங்கர்ஸ் ஃபோரம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம். அதுல நான் ஜாயிண்ட் செக்ரட்டரி. நாங்க எல்லாருமா சேர்ந்து எல்ஐசி பில்டிங்ல
முழுக்க முழுக்க எல்ஐசி பில்டிங் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும்னுட்டு. நாங்க ரொம்ப கொஞ்சம் பேரு நாங்க எல்லாம் சேர்ந்து பணம் கலெக்ட் பண்ணி எலெக்ஷனுக்காக 5000 ரூபாய் கலெக்ட் பண்ணிட்டோம். அப்ப 5000 ரூபாய் கொடுக்க வேண்டாம், 5555 ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எங்க பிரசிடென்ட் கேஜி பழனிங்கிறவரு அவர் சொன்னாரு. அப்ப சரி 555 ரூபாய், நான் சொல்ற காலம்லாம் 1989, 555 ரூபாய் நாங்க ஆபீஸ் பேரர்ஸ் மட்டுமே கலெக்ட் பண்ணி 5555 ருபீஸ் கலெக்ட் பண்ணி அதை எடுத்துட்டு போய் அண்ணா அறிவாலயத்துல கலைஞரை பர்சனலா பார்த்து எலெக்ஷனுக்கு முன்னால கொடுக்குறோம். ரொம்ப பெரிய தொகையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. 1989 5555 ருபீஸ். அதை கொடுக்குற போது அன்னைக்கு தேதிக்கு எனக்கு 10th ஜனவரி என்னுடைய பிறந்த நாள் 1989. அப்ப நான் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறேன். நாங்க காசு கொடுத்தோம், கலைஞர் வாங்கிக்கிட்டாரு அந்த காசை முழுக்க கேஷ், செக்கெல்லாம் கிடையாது, மத்தெல்லாம் கிடையாது. வாங்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு பிரசிடென்ட் கேஜி பண்ணி சொல்றாரு, தம்பிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாரு. உடனே கலைஞர் ஒரு பேப்பரை எடுத்து என்ன பல்லாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி எனக்கு கையில உடனே கொடுத்தாரு. இன்ன வரைக்கும் நான் அதை மிகப்பெரிய புதையலாக வைத்திருக்கிறேன். கொடுத்த தொகை பெரிய தொகையே கிடையாது, 5555 ரூபாய். எல்ஐசி பில்டிங் முழுக்க கலெக்ட் பண்ணுது. 14 ஃப்ளோரு, 14 ஃப்ளோர்ல கலெக்ட் பண்ணி இவ்வளவுதான் காசு கிடைச்சது. ஏன்னா அந்த குரூப் எதுவுமே கலைஞர் கிடையாது, நாங்க மட்டும் ரொம்ப மைனாரிட்டி. நாங்க கலெக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுத்தப்ப கலைஞர் உடனே பேப்பர் எடுத்து பல்லாண்டு வாழ்கன்னு கொடுத்தாரு. இத ரொம்ப பத்திரமா நான் பாதுகாச்சிருக்கிறேன். மகிழ்ச்சியான அனுபவம். அதே மாதிரி இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். வள்ளுவர் வள்ளுவர் கோட்டத்தை அவர் உருவாக்கிடுறாரு. 2 மாசமோ 3 மாசத்துலயோ பதவி இழந்து எம்ஜிஆர் வந்துடுறாரு. எம்ஜிஆர் வள்ளுவர் கோட்டத்தை ஓபன் பண்றாரு. ஆனா கலைஞர் சொல்றாரு, நான் இந்த வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள நான் காலை வைக்க மாட்டேன் அப்படின்னு கலைஞர் டெசிஷன் எடுக்கிறாரு. நானும் அதே டெசிஷன் எடுக்கிறேன். கலைஞர் வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள காலை வைக்கிற வரைக்கும் நானு காலை வைக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, நான் வேலை பார்த்தது முழுக்க கேகே நகர்ல இருந்து நான் பாரிஸ்ல வேலை பார்த்துக்கிறேன், எம்ஜிஆர் எல்ஐசி பில்டிங் மவுண்ட் ரோட்ல வேலை பார்த்துக்கிறேன். 20 வருஷமும் அந்த வழியா போயிருக்கிறேன். ஒரு நாள் கூட வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள நுழையல. வள்ளுவர் கோட்டம் அவர் கலைஞர் பதவிக்கு வந்து உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் நானு வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள காலை வச்சேன். அதே வழியில போயிருக்கிறேன். ஒரு நாள் கூட நான் வள்ளுவர் கோட்டத்துக்கு நுழையல. ஐ டுக் அ டெசிஷன். என்னைக்கு கலைஞர் காலை வைக்கிறாரோ அன்னைக்கு தான் நானும் நுழைவேன் அப்படின்னு நான் எனக்கு ஒரு உறுதி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள நுழைஞ்சேன். முடிஞ்சிச்சு. நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க வரும்போது மத்தவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. பேசுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ ரன் பண்ணிடுவோம். சவுண்ட் கேக்குதா? எஸ் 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 கேக்குது. ஓகே ஓகே. ஆடியோ ரொம்ப போரா இருக்க. வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுங்க பாருங்க.
இல்ல இது வந்து ஏற்கனவே நீ அனுப்பிச்ச ரெக்கார்ட் ஆன ஆடியோ கம்மியா இருக்கு. ஏற்கனவே நீ அனுப்பிச்ச ரெக்கார்டிங்கே வந்து அது வந்து அது புரியாத இதாதான் இருந்தது. ஏன்னா அது சரியா அது கொஞ்சம் மேபி நீ வந்து ஆர்கைவ்ஸ்ல கேட்டு வாங்கலாம் நீ இதோட இத. கொஞ்சம் இது முடிஞ்சிட்டு அப்புறம் பேசிக்கலாம். சரி பேசலாம். ஓகே, கோ ஹெட் கோ ஹெட் கோ ஹெட். வீடியோ பிளேச்சஸ் இருக்காங்க.
தெரியாது. ஓகே, மகிழ்ச்சி. இதுதான் அந்த நிகழ்ச்சி. சரியா வாய்ஸ் சரியா வரல, இல்ல பரவாயில்ல, மகிழ்ச்சி. இந்த அளவுக்கு அது கொண்டு சேர்க்க முடிஞ்சதே பெரிய திருப்தி தான். மகிழ்ச்சி. ப்ரொஃபசர் பேசலாம். ப்ரொஃபசர் பிச்சைமுத்து நீங்க பேசுங்க சார். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி. எங்களுடைய முன்னாள் மாணவருடைய ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு சொற்பொழிவு என்றே சொல்ல வேண்டும். முத்தமிழ் அறிஞரை தெரியாதவர்கள் உலகத்தில் யாருமே இல்லை. அவருடைய தாக்கம் இவருக்கும் நிறையாக இருந்திருக்கிறது. இந்த விழாவை சிறப்பாக நடத்த தமிழ் அறிஞர் துணைவேந்தர் வாசைக்கு அவர்களையும் இதை தலைமையாக சொல்லி குமரி அனந்தன் ஔவையார் போன்ற தமிழ் அறிஞர்களையும் சேர்த்து இவர் கல்கத்தாவை மட்டும் சென்னைக்கு அழைத்து வரவில்லை, உலகத் தமிழ் சங்க அனைத்தையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய விழாவாக இதை நடத்தியிருப்பது பெருமையாக இருக்கிறது. அத்தனையும் கலைஞர் அவருடைய அத்தனை ஆஸ்பெக்டையும் இவர் ரொம்ப அனலைஸ் பண்ணியிருக்கார். இவர் ஒரு பொறியாளர் என்பதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து கசக்கி பிழிந்து அதனுடைய சாராக எடுத்து இன்றைக்கு நமக்கு அளித்திருக்கின்றார். இந்த கலைஞருடைய சாதனைகள் ஒவ்வொன்றையும் பட்டியலிடும்போது நான் வளர்ந்த காலத்தில் அவையெல்லாம் நிறைவேறின. நான் ஒரு சாட்சியாகவே பார்த்து கொண்டு வந்தேன். ஸோ அதனுடைய வளர்ச்சி என்ன என்பது எங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அத்தகைய ஒரு சிறந்த விழாவை நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய முத்தமிழ் அறிஞர் அவர்களுக்கு இவ்வளவு சிறப்பாக உலகத்தில் உள்ள அத்தனை தமிழ்ச்சங்களையும் ஒன்றிணைத்து அற்புதமாக ஒரு விழாவை நடத்தி இருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மாபெரும் நிகழ்ச்சி. கலைஞருடைய தாக்கம் இல்லாத தமிழர்களே மற்றவர்களோ இருக்க முடியாது. அத்தகைய பெரும் சாதனையாளர். என்னுடைய மகளுக்கு பூங்குழலி என்று பெயர் வைப்பதற்கு காரணமே கலைஞர் ஐயா அவர்கள் தான். நான் அவை கோவையில் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். என் மகள் பிறந்தால் அப்போது காந்திபுரத்தில் உள்ள ஒரு கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் பூங்குழலி என்ற ஒரு வார்த்தையை உபயோகித்தார். அதுதான் என்னுடைய மகளுக்கு பேர் வைக்க காரணமாக அமைந்தது. ஸோ எல்லாருடைய தமிழருடைய வாழ்க்கையிலும் அவருடைய பாதிப்பு நிச்சயமாக இருக்கிறது. தமிழ்நாடு தமிழர்கள் எல்லாரும் பெருமைப்படக்கூடிய பெரிய வாய்ப்பு. ஞானசேகரன் என்பவர் ஞானி. அவர் கொடுப்ப அத்தனைக்கும் நான் சென்று வருவேன். அவருடைய குழந்தைகள் எல்லாம் எனக்கு தெரியும். இந்த ஞானி இப்போது பெரிய ஆராய்ச்சியாக செய்திருக்கின்றார். இதே துறையை இன்னும் மேற்கொண்டு செய்து ஒரு முனைவர் பட்டம் வாங்க வேண்டும் என்னுடைய பெரிய ஆவல். அதற்கு தகுதியானவர் நிச்சயமாக. அதற்கு கூடிய சீக்கிரம் அவர் முயற்சிக்க வேண்டும். கண்டிப்பாக அவர் முனைவர் ஞானசேகரன் என்ற ஒரு பட்டத்தையும் பெறுவார். இந்த வாய்ப்பு என்னுடைய முன்னாள் மாணவர்களும் இதில் கலந்திருக்கின்றார்கள். இன்றைய கூட்டத்தில், இன்றைய காணொளி காட்சியில் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் இதை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சிகாமணி ஐயா அவர்கள் உள்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய மாணவர் பிரதர்ஸ் யுனைடெட் பிரதர்ஸ் அவருடைய நிறுவனர் எல்லோரும் இருக்கின்றார்கள். கதை சொல்லும் மணிவண்ணன் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் உலகளாவிய அத்தனை தமிழ் எங்களுடைய பொறியியல் கல்லூரி அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் மற்ற என்ஜினியர் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு அனைவருக்கும் அம்மா சித்ரா அம்மா போன்றவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம். நான் பேசட்டுமா? பேசலாம். அதாவது கல்லூரி காலங்களிலேயே பல பேராசிரியர்கள் பாடம் எடுக்கும்போது தூங்கிய அனுபவம் இருக்குது. நீ வேற கொஞ்சம் அங்க ஆசிரியராக வேலை செஞ்சிருக்கிற. சரி, என்ன பண்றதுன்னு ஒரு சின்ன ஒரு இது இருந்தது, அச்சம் இருந்தது. ஆனாலும் அந்த 1 மணி நேரம் போனது தெரியல. ஆமா, அது அது ஆசிரியர் பணியில இருந்து விளக்கினதுனால என்னன்னு தெரியல. அதனால கொஞ்சம் சுவராசியமா ஐயா நீ கோச்ச கூடாது, நீங்க பிச்சையா போனது தெரியல.
அதுல ஒரே ஒரு இது வந்து இவருக்கு நிறைய பேர் புகழஞ்சலி வந்து அங்க அப்பப்ப நடந்துட்டு இருக்கு. இவரோட இறப்புக்கு பிறகு நிறைய புகழஞ்சலி நடந்தது. அதுல ஒரு துறைகள் சார்ந்த இது வந்து அதுல மருத்துவர் எல்லாம் சேர்ந்து ஒரு புகழஞ்சலி இது பண்ணாங்க. அதுல உண்மையிலே நான் வந்து ஒரு ஒரு அது அது அனுபவப்பட்டேன். நான் அந்த என்னோட ஒரு ஒண்ணு விட்டு அண்ணனோட பையனுக்கு அந்த இது தேவைப்பட்டது, அந்த கருவி தேவைப்பட்டது, அந்த காக்லியர் இம்ப்ளான்ட் அப்படின்னு. அவங்களுக்கு ரொம்ப வசதி இல்லாத இது. இவர் தான் வந்து அந்த டாக்டர் காமேஸ்வரனோட மகன் நினைக்கிறேன். அவர் தான் வந்து முயற்சி எடுத்து கலைஞர்கிட்ட பேசி, அப்படியா இதை எவ்வளவு செலவாகும் ஒரு ஆளுக்கு, ஒரு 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 6 to 7 lakhs ஆகும் ஒரு சிறுவருக்கு பண்றதுனாக்கா. அவர் சொன்னது வந்து அன்னைக்கு தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 3000 சிறார்களுக்கு வந்து அந்த கருவியை பொருத்தி அவங்க வந்து இன்னைக்கு கேட்கும் திறனை அவங்க பெற்றிருக்கிறாங்க. முழுசா அவங்க வந்து காது இது வாய் காது பேசாதவங்களா இருந்தவங்க வந்து 3000 சிறுவர்கள் இன்னைக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிறிய இது, அதனால அது ஒரு சிறிய இது. அதே மாதிரி இந்த ஒரு விதவை அப்படிங்கிற போது அதுல புள்ளியே இல்லை, கைம்பெண் அப்படின்னு சொல்லும் போது 2 இது அவங்களுக்கு இது நெற்றியில வந்து 2 திலகம் வெட்டுற மாதிரி இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு இதையும் கொடுத்தாரு. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. கூட படிச்ச எனக்கு ஒரு சில ரொம்ப குறைவான நண்பர்கள் இருந்த நேரத்துல வந்து எனக்கு ஞானி ஒரு நண்பர் கல்லூரி காலங்கள்ல. என்ன அந்த அந்த நானும் ஒரு அவருக்கு நண்பரா இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமை தான் எனக்கு. வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. ஸ்டீஃபன் ஹலோ பேசலாம். வாங்க சார் பேசுங்க. ஸ்டீஃபன் பேசுங்க சார். ராஜா. ஸ்டீஃபன் ராஜ். காலைல விழுதுங்களா? ரொம்ப அருமையான சொற்பொழிவு நம்ம டிஎன் ஞானசேகரன் கொடுத்துருக்காரு. இல்லை கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாகவும் சிறப்பாகவும் இருந்தது. இதுல கலைஞர் வந்து டாக்டர் பட்டம் பெறும்போது நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ நல்ல எனக்கு கலைஞர் வந்து எனக்கு ஒரு முன் உதாரணமாகவும் விளங்கியிருக்காரு. எனக்கு வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு அஸ்திவாரமே கலைஞர் தான் ஆரம்பத்திலேருந்து, ஆரம்ப காலங்கள்லேருந்து. அதான் இவரை நம்ம ஞானசேகரன் நல்லா படம் பிடிச்சு அழகா பெருமையா சொல்லியிருக்காரு. வாழ்க்கையிலே வந்து என்னுடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் கலைஞர் எனக்கு வந்து ஒரு வழிகாட்டியாகவும் இதுவாகவும் வந்திருக்காரு. ஏன்னா அவர் டாக்டர் பட்டம் பெறும்போது நான் அங்கதான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திரும்ப நான் வந்து டாக்டர் பட்டம் வாங்கும் போதுதான் அவரு எப்படி வாங்கினதை பத்தி அவருடைய திறமையெல்லாம் எனக்கு தெரிய வருது. அவருடைய இது வந்து அப்போ மாணவர் பருவமா இருக்கும்போது எங்களுக்கு அவ்வளவா தெரியல. திரும்ப நான் படிச்சுட்டு ப்ரொஃபஸர் ஆகி கல்லூரி முதல்வராகி அதுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு டாக்டர் பட்டம் பெறும்போது தான் கலைஞருடைய இது நம்ம ஏணி வச்சாலும் நம்ம எட்ட முடியலையே அப்படின்ற ஒரு நிலவரம் அப்பதான் தெரிஞ்சுது. ஞானசேகரன் ரொம்ப அருமையா படம் பிடிச்சிருக்காரு. அரசியல், கலை, அந்த இதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கலைஞருக்கு வந்து இந்த பட்டம் ஒண்ணு கொடுத்த தமிழ் தலைமகன் பட்டம் கொடுத்துருக்காங்க. தமிழ் கலைமகன் கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனா கொடுத்துருக்கலாம். தலைமகன்றதை விட இன்னும் கலைமகன் இன்னும் சால சிறந்ததா இருக்கும். எல்லா பட்டமும் அவருக்கு சால சிறந்தது தான். அதனால அவரு கலைஞரை பத்தி சொல்லும் பொழுது எனக்கு வந்து பழைய ஞாபகம், மாணவர் பருவம் ஞாபகம் வந்திருக்கு. இவ்வளவு சிறப்பா அவர் சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஞானசேகரன் கூட ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்துடலாம். ஏன்னா நான் கலைஞரை ஃபாலோ பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். அதாவது என்னுடைய சப்ஜெக்ட் பாட்டனி, சுற்றுச்சூழல்லாம் நான் நிறைய புக்கு எழுதியிருக்கேங்க. ஒரு 6 புக்கு எழுதியிருக்கேன். இப்போ ஒரு புத்தகம் ஒண்ணு, இந்த கொரோனா வந்து என்னை வந்து குவாரண்டைன் பண்ணி ஒரு புக்கு எழுத வச்சுட்டு அதுல என்னுடைய சுயசரிதை எழுதியிருக்கேன். சுயசரிதையில சுற்றுச்சூழலோடு கலந்து என்னுடைய சப்ஜெக்ட்ன்றதால அதுல பிஹெச்டி எல்லாம் எடுத்ததால சுற்றுச்சூழல் விழிப்புணர்வும் சுகமான வாழ்வும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல என்னுடைய சுயசரிதையும் சேர்த்து எழுதியிருக்கேன். அதை வந்து இப்ப வெளியிட போறா, புக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுல வந்து கலைஞரை பத்தி எழுதியிருக்கேன். கலைஞர் வந்து எப்படி பட்டம் வாங்கினாரு, அது எப்படி எனக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு உருவாக்கியிருக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல. அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நான் எஸ்எஸ்எல்சி படிக்கும்பொழுது அந்த ஹிந்தியை விட்டத்தால தான், அப்ப ஹிந்தி வந்து ஃபெயில் ஆயிருந்தாலும் பாஸ். அப்ப அது அவர் வந்துதான் அவர் செய்தார் 1967ல.
நான் ஒருவேளை ஹிந்தியில உள்ள நுழைஞ்சிருந்தேன்னா சமயத்துல தமிழையும் கோட்டை விட்டுருப்பேன், இங்கிலீஷும் கோட்டை விட்டுருப்பேன். ஆக இப்ப இன்னைக்கு நாம வந்து தமிழ்ல ஒரு நல்ல ஒரு புலமை வந்து தமிழ்ல வந்து தமிழ் எழுத்தாளர்ல எனக்கு வந்து ஸ்டேட் அவார்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல பொன்முடி இருந்தப்ப கொடுத்தாங்க. அப்போ டிப்யூட்டி சிஎம் இருந்த ஒரு ஸ்டாலினும் கொடுத்துருக்காரு எனக்கு. எல்லாம் அவங்க வந்து எனக்கு தமிழ்ல நல்லா சுற்றுச்சூழலை பத்தி முதல்ல நான் வந்து தமிழ்நாட்டுல தமிழ்ல சுற்றுச்சூழலை பத்தி அந்த புக்கு நான் தான் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஏதோ கொடுத்தாங்க. அது வந்து ஒரு எனக்கு ரொம்ப பெருமையாகும். அதுல இருந்து புக்கு எழுத ஆரம்பிச்சேன், நிறைய பண்ணியிருக்கேன். ஆனா ஞானசேகரனுக்கு இப்ப கட்டாயம் வந்து ஒரு முனைவர் பட்டம் கொடுத்தாகும். அதெல்லாம் வேண்டாங்க. டிஏ பார்த்த உடனே டி ஞானசேகரன், நான் டாக்டர் ஞானசேகரன் தான் நினைச்சேன். அந்த ஆர் மிஸ்ஸிங் அந்த இடத்துல. ரொம்ப சந்தோஷங்க. அதாவது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப உங்களுடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு சில ஹிண்ட்ஸ் எல்லாம் கூட எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு எப்பவுமே இந்த ஹிண்ட்ஸ் எடுத்த பழக்கம் அதெல்லாம் லைப்ரரியில. நல்லா அருமையா கொடுத்துருங்க. இதை பத்தி எவ்வளவு வேணாலும் நீங்க உங்களுக்கு பெருமையா பேசக்கூடிய அளவுக்கு நல்லா பண்ணிருக்கீங்க. கோர்வையா வந்திருக்கு, எல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்க. இப்ப எனக்கு மலரும் நினைவுகள் மாதிரி இருக்கு. கலைஞரை பத்தி மலரும் நினைவுகள் மாதிரி நல்லா அருமையா பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. டாக்டர் ராஜா சார் வந்து நம்ம தளத்துல அடுத்த வாரம் பேசிக்கிறாரு. என்வாயர்மெண்ட் சூழ்நிலை இது சுற்றுச்சூழல் பத்தி பேச போறாரு. நாம அந்த நிகழ்ச்சியும் பார்ப்போம் கூடிய விரைவில். அடுத்தவர் திரு முத்துராமன். ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். என்னுடைய தந்தை பெயர் நாகமுத்தையா, குழந்தை கவிஞர். தமிழ வேள் அப்படின்னு ஒரு பட்டம் கலைஞர் கருணாநிதிக்கு கொடுத்தாங்க. பிரசிடென்சி காலேஜ்ல தமிழ் துறை தலைவர் மே சுந்தரம் அவர்களும் என்னுடைய தந்தை நாகமூர்த்தி அவர்களுமா இதை மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணி கலைஞர் கருணாநிதிக்கு தமிழ வேள் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அதுல மிகப்பெரிய நல்ல நிகழ்ச்சி நடந்தது. அதெல்லாம் அந்த காலம் ஒரு ரெக்கார்டிங்கும் இல்லை, ஒரு எவிடன்ஸும் கிடையாது. ஆனா நான் ஒரு ஸ்டூடெண்டாக, மாணவனாக அதை பார்த்தேன். அதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். மே சுந்தரம் தமிழ்துறை தலைவர், பிரசிடென்சி காலேஜ். எங்க அப்பா நாகமுத்தையா குழந்தை கவிஞர், ரெண்டு பேருமா சேர்ந்து கலைஞருக்கு தமிழ வேள் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. நன்றி. மற்றவங்க பேசுறேன். திரு முத்துராமன், திருவனந்தபுரம் தமிழ் சங்க தலைவர். வாங்க சார். வணக்கம். திருவனந்தபுரம் தமிழ் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளருங்க நண்பர். வணக்கம். இந்த இனிய மாலை வேளையில் மிகவும் அருமையானதொரு சொற்பொழிவை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் எனது அன்புக்குரிய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை நண்பர் ஞானசேகரன் அவர்களை பற்றி நான் தங்களுடன் கூறுவது சரியாக இருக்காது என்று எண்ணுகின்றேன். காரணம், தாங்களெல்லாம் அவருடன் பழகிய காலம் என்பது மிகவும் நெடுங்காலமாக பழகி கொண்டிருக்கின்றீர்கள் என்று எண்ணுகின்றேன். நான் கடந்த 2009 என்று எண்ணுகிறேன். 2009 டிசம்பர் 20 அன்று நாங்கள் சந்தித்தோம். அதற்கு முன்பு ஓரிரு முறை அவர் என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாற்றி இருக்கின்றார். காரணம், இதற்கு கலைஞருக்கு அந்த விருது கொடுப்பதற்கு காரணமாக தமிழ் சங்கங்கள கல்கத்தா தமிழ் சங்கத்திலிருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முதலில் என்னுடன் பேசினார். அன்றைய அந்த நிகழ்வு பசுமை நிறைந்த நினைவுகள். நான் எண்ணுகின்றேன், இன்றைய இந்த கூட்டத்திற்கு கலந்து கொண்டுள்ளவர்களில் நான் ஒருவன் தான். அந்த நிகழ்வில் அவருடன் இருந்து அரங்கத்தில் இருந்து அவருடைய இன்றைய அந்த சொற்பொழிவு தாங்களால் சரியாக கேட்க முடியவில்லை என்றாலும் அதை முழுமையாக கேட்டு அனுபவித்த மகிழ்ச்சிக்குரியவன் நான் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த நிகழ்வு வரலாற்று சிறப்பு மிகுந்த நிகழ்வாக அமைந்தது என்பதை கூறுவதில் பெருமை அடைய நாம் எல்லாம் பெருமை அடைய வேண்டும். இன்று அவருடைய சொற்பொழிவு கலைஞருடைய பன்முகத்தை பற்றிய அனைத்தையும் ஒன்றையும் விடாமல் அவர் எடுத்து எம்பினார். ஆனால் நான் நினைக்கிறேன், ஒன்றை அவர் விட்டுவிட்டார் என்று எண்ணுகின்றேன். இல்லை, அவர் விட்டுவிட்டாரா இல்லை நான் கேட்கவில்லையா என்பதையும் நான் அறிய விரும்புகின்றேன். காரணம், நான் அந்த நிகழ்விலும் ஒரு 5-6 தமிழ் சங்கங்களுடைய அனைத்து இந்திய அளவில் இருக்கின்ற தமிழ் சங்கங்களிலே இந்த தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும்,
நடுவண அரசு அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்திற்காக நாங்கள் டெல்லி தமிழ் சங்கம், பெங்களூர் தமிழ் சங்கம் இறுதியாக 2003ஆம் ஆண்டு திருவனந்தபுரத்திலே ஒரு மாநாடு நடத்தி, அந்த மாநாட்டில் தான் நான் இறுதியாக நடந்த மாநாடு அதுதான். அந்த மாநாட்டிலே தமிழுக்கு செம்மொழி என்று அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அந்த மாநாட்டை நடத்தினோம். நடத்தினாலும் அன்று நடுவண அரசு இருந்த அரசு பாரதிய ஜனதா கட்சி தான் அன்று அரசாக இருந்தது. ஆனால் அன்றைய அமைச்சராக இருந்த அன்புக்குரிய திருநாவுக்கரசரும் அதற்காக முயன்றார் என்றாலும் அது அன்று நடைபெறவில்லை. அதற்கு காரணமாக இருந்த அன்று முரளி மனோகர் ஜோஷி அதற்கு இணங்கவில்லை என்றாலும், அடுத்து கலைஞர் முதல்வராக வந்த பொழுது நமக்கு தமிழ் மொழிக்கு செம்மொழி என்கின்ற அங்கீகாரத்தை வழங்குவதற்கு காரணமாக இருந்தவர் கலைஞர் என்பதை நம்ம ஒரு காலத்தும் ஒருபோதும் மறக்க இயலாது. நான் நினைக்கின்றேன், இந்தியாவிலே இந்திய அரசு போலும் தமிழை செம்மொழி என்று அறிவித்த பிறகுதான் வடமொழி சமஸ்கிருதத்தையே அறிவித்தது என்று நான் அறிந்திருக்கின்றேன். காரணமா அதுவரை அவர்கள் அரசு ஒரு செம்மொழி என்கின்ற ஒரு அந்தஸ்தை சமஸ்கிருதத்துக்கே வழங்கவில்லை. முதலில் வழங்கப்பட்டது தமிழுக்குத்தான். அந்த சிறப்பும் கலைஞருக்கு பொருந்தும் என்று கூறி இன்றைய அருமையானதொரு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டது அல்லாமல் பல்துறை வித்தகர்கள், பல்துறை அறிஞர்கள் கலந்து இருக்கின்ற இந்த அவர்கள் எல்லாம் காண்பதற்காக உள்ள ஒரு காண்கின்ற ஒரு காட்சியை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கும், குறிப்பாக நண்பர் ஞானசேகரனுடைய அவருடைய ஆசிரியர் பேராசிரியர் ஐயா பிச்சைமுத்து அவர்களை காண்பதிலும் அவர்கள் ஞானசேகரனை பற்றி கூறுகின்ற பொழுது கேட்கின்ற இன்பமும் கிடைத்தது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி சார், நன்றி. அடுத்து சார் நான் பேசட்டுமா? ஞானசேகரன் என்கிற ஞானி சார் ரொம்ப நல்லா கன்சல்டேட் பண்ணி டாக்டர் கலைஞரை பத்தி சொன்னீங்க. ஒன் பாயிண்ட் ஐ வாண்ட் டு ஷேர் இன் திஸ் கிரேட் ஸ்காலர்ஸ் ஃபோரம் என்னன்னா, கலைஞர் அவர்களது ஸ்பீச் எல்லாம் நான் நேர்ல கூட போய் பார்த்ததில்லை. ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கும், வீட்டுல எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால ஆனா டிவியில நிறைய பார்த்திருக்கேன், ரேடியோல எல்லாம் கேட்டிருக்கேன். அதுல நான் என்ன நினைச்சனோ அதே மாதிரி யாரோ சொல்லி கூட கேட்டிருக்கேன். என்னன்னா, அவருடைய கான்சென்ட்ரேஷன் அண்ட் டிட்டர்மினேஷன். அந்த ஒரு சேர்ல உட்காந்து இருந்தாருன்னா அப்படியே ஜஸ்ட் கை கூட இப்படி போக, இப்பயோ லைட்டா யாராவது கூப்பிட்டாங்கன்னே இப்படி திரும்புவார். அவ்வளோ அளவுக்கு அந்த யார் பேசுறாங்களோ அதை அப்படியே கவனிப்பாரு. அது அவ்வளோ நல்லா ஞாபகம் வச்சிருப்பாரு. மெமரி ரொம்ப நல்லா இருக்கணும். 6 மாசம் அது மாதிரி கழிச்சு கூட யாரையாவது அங்க அந்த ஸ்டேஜ்ல பேசினவங்கள நல்லதா இருந்தாலும் இல்ல எப்படி இருந்தாலும் விமர்சனம் பண்ணுவாராம். அவ்வளோ அளவுக்கு மெமரி வச்சிருந்து அவ்வளோ கிரேட் பர்சன். அது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானே அதுல டிவிலேயே கவனிச்சிருக்கேன். அப்படியே நகரவே க்ளோஸ் அப்ல காமிக்கும் போது அந்த முடி கூட ஆடாது. அது ரொம்ப எனக்கு பெரிய விஷயமா தோணுச்சு. தேங்க்யூ வெரி மச் சார். ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். முதல் உலக தமிழ் மாநாடு நடந்தது. பீச்ல நிறைய சிலைகள் திறந்தாங்க. எங்க அப்பா என்னை கூட்டிட்டு போனாங்க. கண்ணகி சிலை முன்னால பைக்ராஃப்ட் ரோட்ல நாங்க நின்றுட்டு இருந்தோம். கண்ணகி சிலை திறக்கப்பட்டது கலைஞர் கருணாநிதியால. நிறைய சிலைகள் திறந்தாங்க. மரீனா பீச் முழுக்க நிறைய சிலைகள் திறந்தாங்க. ஆனா கூட எங்க அப்பா சொன்னாங்க, கலைஞர் திறக்கிற கண்ணகி சிலை முன்னால் நிக்கலாம்னு சொன்னாங்க. எனக்கு மிஞ்சி போனா 15 வயசு இருக்கும். ஆனா கூட அப்பா கூட நான் போனேன். கண்ணகி சிலை முதல் உலக தமிழ் மாநாடு நான் எதிரில் பார்த்தேன். மிக மிக மகிழ்ச்சியான செய்தி அது. மொத்தம் பேசிட்டோம். நன்றி. சந்திரசேகர், டம் கிடைக்குமா? கேக்குறதா பேசுறது? ஓகே. என் பேரு சிவராஜ், ஞானியுடைய கிளாஸ்மேட். என்னுடைய ஒரே ஒரு சின்ன இன்சிடென்ட் நான் சொல்லிடுறேன். ஓகே. அப்போ புது செக்ரட்டரியேட் பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா இருக்க, திரும்ப மாறலாம் பின்னாடி. அதுக்கு ஒரு இன்வால்மெண்ட், ஒரு சீஃப் இன்ஜினியருக்கு என்ன மாதிரி இன்வால்மெண்ட்ன்றதான் நான் சொல்ல வந்தது. என்னுடைய துணைவியார் வந்து பிடபிள்யூல சூப்பர் இன்ஜினியர் இருந்தாங்க எலக்ட்ரிக்கல்ல. ஷீஸ் நோ மோர் நோ, பூங்கோழின்னு பேரு. நான் வந்து ஆர்கிடெக்ட் சார்பா, நான் ஒரு சிவில் பொறியாளர், சிவில் இன்ஜினியர். நான் ஆர்கிடெக்ட் சார்பா போவோம்.
கரெக்டா 6:30 மணிக்கு மீட்டிங், ஏர்லி மார்னிங் 6:30 மணிக்கு மீட்டிங். சீஃப் மினிஸ்டர் கரெக்டா 6:25 இருப்பாரு கலைஞருங்க. எங்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த அளவு இன்வால்வ்மெண்ட். பில்டிங் கட்டத்தான் யாரோ கட்டி தர்றாங்கன்னு கிடையாது. என்னுடைய பில்டிங் நான் கட்டுறது கிட்ட வந்து பார்த்து ஒவ்வொரு அறையா ஊரா பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒவ்வொருத்தர் பேரா ஞாபகம் வச்சுட்டு இருப்பாரு. அவர் ஐயா பிச்சைமுத்து சொன்ன மாதிரி பூங்குழலின் பேர் யார் வச்சாங்கன்னு என் ஒய்ஃபு கேட்பாங்க. இல்ல என்னுடைய பெரியப்பா வச்சது. யார் உங்க பெரியப்பா? நான் அன்பழகன்னு சொன்னாங்க. என்னுடைய பேரை நான் கேட்டு வச்சுப்பாரு. எல்லாருக்கும் டிஃபன் வாங்கி கொடுப்போம். அந்த அளவு ஒரு ஹியூமன் டச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கரெக்டா எத்தனை மாடி ஏறினாலும் ஏறி வந்து பாப்பாரு சார். நான் கூட அந்த வயசுல வந்து நடக்க முடியுது கஷ்டப்படுவோன்னு பேரு. அவ்வளவு அதே இது வந்து எதோனா சொல்லலாம். ஆனா ஒரு மனுஷனுக்கு ஒரு இன்வால்வ்மெண்ட், ஒரு சீஃப் மினிஸ்டர் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இவர் வரதுல எல்லாரும் வருவாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஞானசேகர் சொன்னது ஒரு முக்கியமான பாயிண்ட். இளைய தலைமுறைக்கு போய் சேரணும் இந்த விஷயங்கள். தெரியாது நிறைய பேருக்கு. எப்படி முன்னுக்கு வந்தோம், எந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்து இருக்கோம், நம்ம எந்த அந்த சமுதாய புரட்சி என்ன பண்ண, வாட்டி சமுதாய புரட்சியே தெரியாம நிறைய பேர் இது மாறிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து மிஸ்டர் ஸ்டீஃபன் சிகாமன் கிட்ட வேண்டிக்கிறேன். இது மாதிரி நிறைய போய் சேர்றதுக்கு வேண்டியது பண்ணலாம். நன்றி ஞானசேகர், நல்லா பேசிட்ட, பிரமாதமா, சூப்பர். நன்றி ஐயா, தேங்க்யூ தேங்க்யூ. அடுத்து வேற யார்? சார் நான் பேசலாமா? பேசுங்க, நீங்க ஒரு நிமிடம் பேசுங்க சார், பேசுங்க ரஃபி சார். அதாவது என்னுடைய வயசு கலைஞருடைய சட்டமன்ற வயசு. அது 50 வயசு 5 தடவை. அது வந்து மறக்க முடியாத ஆளுமை நிறைஞ்ச இந்த மண்டபத்துல வந்து எளியோனுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. அநேகமா 86 89 எலெக்ஷன் நினைக்கிறேன். எங்க ஊர் மூன்று தலைமுறையா திமுக தான். காயல்பட்டம் என்றாலும் அது கலைஞர் பட்டணம். அப்போ அன்னைக்கு நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது ஒரு 4 மணிக்கு ஈவினிங் 4 மணிக்கு வந்து பிரச்சாரம் முடியணும். அந்த பிரச்சாரத்தை முடிவு எங்க ஊர்ல தான் பேசுறாரு. பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, வானத்துல வந்து சூரியனையும் பிரேயையும் பிரிக்கவே முடியாது, இஸ்லாமியர்களையும் திமுக பிரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது 4 மணி ஆகும்போது அங்க வாங்கோலி கேட்குது. உடனே சொல்றாரு, 4 மணி ஆயிருச்சு, அல்லாவே நம்மளோட வெற்றியை நிர்ணயிச்சுட்டாருன்னு சொல்லி அப்பவுமே அவளை கைத்தட்டி வேண்டாங்க. இப்போ ஒன்று சொல்றேன், அவருடைய நிழலா இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய அந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலினுடைய அந்த ஒரு கருத்தை மட்டும் நான் பதிவு பண்றேன். தந்தையார் கருணாநிதி இருக்கும் போதே எங்களுடைய தலைவர்கள்லாம் வந்து இந்த வெளிநாடு வாழ் நலவாழ்வு சங்கத்தை அமைக்கணும்னு சொல்லி பல முறை இது மனுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அன்னைக்கு அது ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு நலவாழ்வு சங்கம், உலக தமிழ் நலவாழ்வு சங்கம்னு ஒண்ணு அது இலக்க ஆரம்பிச்சு செஞ்சி மஸ்தான் அவர்களை மந்திரி ஆக்கி ஒரு இலக்காவை செயல்படுத்தி இங்குள்ள வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு வாரியத்தை, ஒரு இலக்காவை ஒதுக்கி தந்ததுக்கு இந்த திமுக கழகத்திற்கு மிக சிறந்த நன்றியை நாங்க இந்த உலக நண்பர்கள் சார்பாக நாங்க சமீபத்தில் கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அதுல எங்களோட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். அதாவது திமுகவை என்றைக்குமே வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய கட்சி தான். அது வந்து இளைஞர்களாக இருந்தாலும் சதா, முதியோர்களாக இருந்தாலும் சதா, அது நம்ம ஒழுங்கா முறையா நம்ம கண்காணிச்சிருந்தோம்னா அதனுடைய வெற்றியும் அதனுடைய திமுகவுடைய வளர்ச்சியும் நமக்கு தெரியும் சார். ரொம்ப நன்றி கணேசன் சார். நன்றி சார். அடுத்து வணக்கம். நண்பர் திரு ஞானசேகரன் அவர்கள் கேக்குதா? சொல்லுங்க. ஆமா கேக்குது. நண்பர் திரு ஞானசேகரனுடைய தொடர்பு எனது ஒரு நற்பேராக நான் கருதுறேன். தெளிந்த சிந்தனை, தேர்ந்த ஒரு கருத்துக்கள். இன்றைக்கு நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, அவர் கோர்வையா சொன்னாருன்னு ஒரு நண்பர் கூட சொன்னாரு. அந்த முத்தமிழறிஞருடைய சாதனைகளை ஒரு கோர்வைப்படுத்தி முதல்ல அவருடைய சாதனைகள், பிறகு அவருடைய கோட்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பா சொன்னாரு. எனக்கு அறிமுகம் நண்பர் திரு ஞானசேகரன் கல்கத்தா பாரதிய தமிழ்ச்சங்கம் வழியா கிடைச்சிச்சு. அவங்களுக்கு நன்றி. இந்த தளத்துக்கு மைண்ட் யுவர் மைண்ட் தளத்துக்கு நண்பர் திரு ஞானசேகரன் அவர்களை நான் அறிமுகப்படுத்தினதுல எனக்கு ஒரு பங்கு இருக்குங்கிறது நீங்க சொல்லுங்க. தொடர்ந்து ஒத்த கருத்து உள்ளதுனால
நம்ம முத்தியாராமநாதன் அவர்களும் சரி, மற்ற இனிய நண்பர்களும் சரி, இது ஒத்த கருத்து. நம்ம முதல்லயே சொன்னார், நம்ம பிரேமா மேடம் அவர்கள், பத்மா அவங்க, நாராயணமூர்த்தி சார், செல்வராஜ், எல்லாரும் ஒத்த கருத்துள்ள ஒரு நல்ல ஒரு சான்றோர் அவை இது. அந்த அவையில இன்றைக்கு மிகச் சிறப்பான உரை. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தையும் அன்பையும் தெரிவித்து எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து விரைவிடுகிறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி நண்பரே, மகிழ்ச்சி நண்பரே. ஹலோ, வணக்கம் நண்பரே. நமது திருவனந்தபுரம் தமிழ் சங்கத்தினுடைய செயலாளர் ஒரு அறிவியல் விஞ்ஞானி முருகன் அவர்கள் இருக்கின்றார். அவருடைய முருகன் பேச சொல்லுங்க. ஐயா ஐயா வணக்கம் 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 ஐயா. மிக்க நல்ல உரையா இருந்தது. என்னுடைய பேர் முருகன். நான் இந்த அறையில மின்சாரம் இல்லை, அதனால அந்த காணொலி பண்ணல. மிக்க நல்ல உரை. தலைவர் கலைஞரை பத்தி, அவருடைய ஆளுமையை பத்தி ஒவ்வொன்றாக நல்ல ஒரு மிகச்சிறந்த உரை. அவருடைய பல தகவல்கள், அறியாத தகவல்கள் பல ஒரு அந்த வரிசைப்படுத்தி சொன்னது மிக நல்லா இருந்தது. குறிப்பா நான் நானும் சுட்டி காட்ட விரும்ப, எல்லாம் சொல்லிட்டீங்க ஐயா, சொல்லிட்டீங்க. அதுல முக்கியமா அவருடைய அது ஒரு பெரிய புரட்சின்னு சொன்னா அந்த சமத்துவ உரம் அமைத்ததான். 240 சமத்துவ உரம் சொல்லும்போது, நம்ம தமிழ்நாட்டுல நீங்க எந்த கிராமத்துக்கு போனாலும் அது ரெட்டியார் தெரு, இது செட்டியார் தெரு, இது நாடார் தெரு, இது தேவர் தெரு, இது ஆதி திராவிடர் தெருன்னு சொல்லி அந்த தெருக்களை பேர் வச்சு அழைக்கிற வழக்கம் இருக்கிறது. ஆக இது சமத்துவபுரம் என்று ஒரு சமத்துவத்தை அமைத்தால் அதுல ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி அந்த தெருக்களை அழைப்பதை தவிர்க்கலாம் என்று சொல்லி மிகப்பெரிய புரட்சியை ஒரு 2000 வருஷமாக இந்த நாட்டில் பிடித்திருக்கின்ற ஒரு ஜாதிய போக்கை ஒரு சமத்துவம் என்கின்ற ஒரு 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 சிறிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை அந்த ஜாதி அமைப்பை தகர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு. அது பெரிய புரட்சின்னு சொல்லி இந்த சனாதன சக்திகளுக்கு எதிராக தலைவர் கலைஞர் எடுத்த மாபெரும் புரட்சி அது. அந்த புரட்சியை அதற்கு அப்புறம் ஒரு செல்வி ஜெயலலிதா அரசியல் காரணங்களுக்காக தொடராமல் போனது மிக வருத்தத்துக்குரிய சம்பவம். இன்னைக்கு தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அம்மா உணவகத்தெல்லாம் பூட்டக்கூடாது, தொடர்ந்து நடத்தணும், அதே மாதிரி அதே அளவில் நடத்தணும் என்கின்ற அந்த அரசியல் அந்த மெச்சூரிட்டி, அந்த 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 மென்மையான போக்கு அது ஜெயலலிதா அவர்கள் கடைபிடித்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சமத்துவங்கள் 240ன்றது ஆயிரக்கணக்கில் அமைக்கப்பட்டிருக்கணும். அந்த முயற்சி அரசியல் காரணங்களுக்காக தடைபட்டு போகுது. அது மிக வருத்தத்துக்குரிய சம்பவம். ஐயா சொன்னீங்க நீங்க. அப்புறம் அந்த ஜாதி மறுப்பு திருமணத்திற்கு தலைவர் கலைஞர் உதவி தொகை வழங்கினாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா நிப்பாட்டி வச்சுட்டாங்க. திரும்பவும் ஸ்டாலின் அறிவிப்பாருன்னு சொல்லி இன்னைக்கு ஐயா ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்கள் கூட இன்னைக்கு அரசுக்கு அது கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அந்த உதவித்தொகை அறிவிக்கப்பட வேண்டும், இந்த ஜாதி மறுப்பு தமிழர்களாக ஒன்றிணைவோம் என்பதில் தலைவர் கலைஞர் மிக நல்ல தெளிவாக இருந்தார். ஒரு கருத்து மட்டும்தான் அதுல. இன்றைக்கு ஒரு புதிய துறையை பத்தி ஐயா இப்ப பேசினவங்க சொன்னாங்க. புதிய துறை ஒன்று முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா வெளிநாடு வாழ் தமிழர் நலவாழ்வு துறை அப்படின்னு சொல்லி அந்த துறை. அதுல வெளிநாடு வாழ் தமிழர்கள் துறையோடு வெளி மாநில வாழ் தமிழர்கள் நலத்துறையும் கூட சேர்க்கணும். ஏன்னா எழுதியிருக்காரு. ஆமா, அந்த கோரிக்கை. ஏன்னா தமிழ்நாட்டுல வசிக்காத தமிழர்கள், பிற மாநில தமிழர்கள் சொல்லனா துயரங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மொழி சிறுபான்மையினர் உரிமைகள் எல்லாம் மறுக்கப்படுகின்றன. தமிழ் பள்ளிகள் எல்லாம் அடைக்கப்படுகின்றன. ஆசிரியர்கள் பணி நியமனங்கள்லாம், தமிழ் ஆசிரியர்கள் நியமனங்கள்லாம் தடைப்படுது. இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுல அந்த துறையை கொஞ்சம் கூட அது நம்ம அனைத்து இந்திய தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பும் நம்ம எல்லா அமைப்புகளும் சேர்ந்து அதை வலியுறுத்தி அதை பெற வேண்டும் என்று இந்த ஒரு நல்ல ஒரு வேளையில கேட்டுக்கொண்டு நல்ல ஒரு உரையை கேட்க வாய்ப்பாக அமைந்தது. ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி ஐயா. நன்றி. வணக்கம். வணக்கம். நன்றி. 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 முனைவர் நக்கீரர், கொல்கத்தா தமிழ் சங்கத்தின் சார்பாக. வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடைய உரை இன்று மிகவும் அருமையாக இருந்தது. பல செய்திகளை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைத்தது. பாரதிய தமிழ் சங்கம் கலைஞர் அவர்களுக்கு விருது கொடுத்தது
பாரதிய தமிழ்ச்சங்கத்திற்கு தான் பெருமையாக நாங்கள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு கிடைக்காத விருதே கிடையாது. பட் நாங்கள் வைரமுத்து ஐயா அவர்கள் பாரதிய பாஷா பரிஷத்தில் அவருக்கு விருது கொடுக்கும் பொழுது இங்கு வந்திருந்தார்கள். அப்போது தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக அவரை சென்று நாடும் தலைவர் டாக்டர் சிவகுமார் IPS, அப்பொழுது அவர் பாஸ்போர்ட் ஆபீசராக இருந்தார். இருவரும் சென்று சந்தித்தோம். அப்பொழுது நாங்கள் அவரிடம் கேட்டுக்கொண்டது என்னவென்றால், ஐயா இந்த வருடம் சாதனை தமிழர் விருதுக்கு உங்களுடைய பெயர்களை நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மிகவும் அருமையாக இருக்கும். எங்களுக்கும் வேலை பளு குறைந்துவிடும் என்றுதான் நாங்கள் கேட்டோம் அவரிடம். அப்பொழுது அவர் கூறிய வார்த்தை என்னவென்றால், ஐயா எனக்கு எப்பொழுது வேண்டுமென்றால் நீங்கள் விருது கொடுக்கலாம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக. ஆனால் எங்களை எல்லாம் விட நம்ம எல்லாம் விட பெரியவர் இருக்கிறார், மூத்தவர், அவர்களுக்கு கொடுத்தால் எல்லாம் சரியாக இருக்கும் என்று அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது நாங்கள் கல்கட்டாவிற்கு அழைத்துதான் யாருக்குமே விருது கொடுத்து பழக்கம் உண்டே தவிர அவரை அருகில் இருந்து கூட நாங்கள் எல்லாம் பார்த்ததில்லை, தூரத்தில் இருந்து தான் பார்த்திருக்கிறோம் என்றார். அந்த கவலை எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை நக்கீரர். நீங்கள் உங்களது பொதுக்குழுவின் மூலம் அவருடைய பெயரை முன்மொழிந்து ஒரு மடல் எனக்கு எழுதுங்கள், மற்ற வேலைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்றார்கள். அது மாதிரி அவரிடம் மடலை கொடுத்தவுடன் அடுத்த 2 நாட்களிலேயே உடனே நீங்கள் இங்கு சென்னை வர வேண்டும், கலைஞர் அவர்களை பார்க்க வேண்டும் என்று கூறினார்கள். இங்கிருந்து நானும் தலைவர் சிவகுமார் அவர்களும் இங்கிருந்து சென்னை சென்றோம். சென்னையில் உள்ள நமது தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள், அதாவது முன்னாள் தலைவர் திரு ஞானசேகரன் அவர்கள், இன்னும் ஸ்ரீதரன், பலர், ஒரு 4-5 பேர் சென்று கலைஞர் அவர்களை பார்த்தோம். அவர்களை பார்ப்பதற்கு முன்பாக கவிஞர் வைரமுத்து அவர்கள் கூறினார்கள், அதிகம் பேச வேண்டாம், உங்களில் யாராவது ஒருவர் இருவர் பேசினால் போதும் என்றார். அந்த ஒரு இதில் நாங்கள் எல்லாம் எந்த விதமான ஏற்பாடும் இல்லாமல் இங்கிருந்து சென்றோம். 5 பேர் போன உடனே வரவேற்றார்கள். ஒருவர் ஐயா ஞானசேகரன் அவர்கள் பேசினார்கள், வைரமுத்து அவர்கள் பேசினார்கள், மற்றவர்கள் யாரும் அதிகம் பேசவில்லை. இங்கிருந்து எங்களது வழக்கப்படி இங்கிருந்து இனிப்புகள் எல்லாம் எடுத்து சென்றோம். எல்லாம் வாங்கி கொண்டார்கள். பாரதிய தமிழ்ச்சங்கமானது இதுவரையில் 25க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்கிறது. அதையும் ஒரு செட்டை எடுத்துக்கிட்டு சென்றோம். நான் எழுதிய 6 புத்தகங்களையும் எடுத்து சென்றோம். எல்லாவற்றையும் பெற்றுக் கொண்டார்கள். அதன் பிறகு கல்கட்டாவில் உள்ள மேற்கு வங்க அரசை பற்றி அவருக்கு தெரிந்த விவரங்களை எல்லாம் 5-10 நிமிடம் மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்கும் என்று நினைத்தோம். ஆனால் அவர் 1 மணி நேரம் எங்கள் கூட அவர் பேசி அவருடைய ஒப்புதல் அளித்தார்கள். அதன் பிறகு நாங்கள் எல்லாம் இந்த முயற்சிகள் எடுத்து எங்களால் முடியுமா என்று எதிர்பார்த்ததை அங்கு நடத்தி காட்டினோம். அதுதான் பாரதிய தமிழ்ச்சங்கத்தின் சிறப்பு. அப்பொழுது பல பேர் எங்களுக்கு பொருளுதவி எல்லாம் கொடுத்தார்கள். பொதுவாக சொல்ல போனால் பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்களை சென்ற பொழுதே உடனே இங்கு விருது கொடுக்கிறீர்களா, என்னுடைய நன்கொடையாக 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன் என்றார்கள். எப்படியோ எல்லாவற்றையும் சேர்த்து அவர்களுக்கு பெரிய விருதுகளை வழங்கி வந்தோம். அப்பொழுது பலர் பேர் அவர்களாகவே முன் எங்களுக்கெல்லாம் நன்கொடை கொடுத்து அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தினார்கள். அதில் ஞானசேகரன் ஐயா அவருடைய பங்கு மிகவும் மகத்தானது. அது மாதிரி அந்த நேரத்தில் நாங்கள் எடுத்த முயற்சிகள் இன்னும் எங்களால் எடுக்க முடியுமா என்று யோசிக்கக்கூடிய அளவில் இருக்கிறது. இந்த எங்களுடைய பாரதிய தமிழ்ச்சங்கத்தினுடைய செயல்பாடுகளை தாங்கள் அறிந்து கொண்டதற்கு மிக்க நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். எங்களுடைய பாரதிய தமிழ்ச்சங்கத்தினுடைய பணி எப்பொழுதும் உண்டு. யார் யார் கல்கத்தாவிற்கு வந்தாலும் எங்களை நாடலாம். எங்களால் முடிந்த உதவிகளை எல்லோருக்கும் செய்வோம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நன்றி. வணக்கம் சார். மகிழ்ச்சி. அடுத்தது ஜெயராமன் சொன்னாரா? வேற யாராவது பேசுறதுனா பேசலாம். பிரேமா மேடம் பேசுங்க. பத்மா மேடம் பேசுங்க. சார் நான் பேசலாமா சார்? வாங்க. பிரேமா மேடம் இல்ல வரல. ஐயாவை பத்தி பேசலாமா சார்? மிக சிறப்பாக இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை.
எல்லா இன்ஃபர்மேஷனும் கலைஞர் பத்தி, நம்ம முன்னாள் முதல்வரை பத்தி ரொம்ப கிறிஸ்பா கொகரண்டா ரொம்ப நல்லா அழகா பிரசன்ட் பண்ணாங்க. அந்த நாடற்றவர், வீடற்றவர், காடற்றவர் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சீர் பெற்றனர், சிறப்பு பெற்றனர்னு சொன்னது முறையா கேட்டோம். ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நிறைய புதியவர்கள் வந்திருக்காங்க, நிறைய ஆளுமைகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால முதல்ல நார்மலா பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்காம இருந்தேன். மிக்க நன்றி சார். என்ஜாய்ட் த செஷன். அண்ட் மற்ற ஆளுமைகளுடைய பேச்சுகளை எல்லாம் கேட்கறதுக்கும் உங்களோட கூட சேர்ந்து இந்த பணியாற்றியவர்களுடைய அந்த பணியனோட சிறப்பு அனுபவங்களை கேட்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. தேங்க்ஸ் ஸ்டீஃபன் சார் ஃபார் த அரேஞ்ச்மெண்ட். வினய் தீர்த்தான் சார், தேங்க்ஸ் ஃபார் தி இன்ட்ரோடக்ஷன். கரெக்ட், அதுதான். ஞானசேகரன் சார் ரொம்ப அழகா நிறுத்தி நிதானமா பேசுனீங்க. வண்டர்ஃபுல் ஸ்பீச். அப்புறம் கலைஞர் அவங்கள பத்தி சொல்லணும்னா நீங்க சொன்ன மாதிரி லிஸ்ட் இஸ் நெவர் எண்டிங் மாதிரி. அவரோட ரேஷன் ஷாப் திட்டம், அப்புறம் பெண்களுக்கு சொத்துரிமை, இதெல்லாம் ரொம்ப பெரிய திட்டம். அதே மாதிரி அந்த ஃப்ரீபீஸ பத்தி நீங்க சொன்ன அந்த கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தட் வாஸ் வெரி நைஸ். அப்புறம் ஹீஸ் வெரி ஃப்ரெண்ட்லி வித் பிரஸ் பீப்புள். அன்னைக்கு நம்ம ராமநாதன் சார் அவங்க பேசும்போது கூட இந்த விஷயம் சொன்னாங்க. அவர் எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்காரு பிரஸ் பீப்புளோட அப்படின்றது. அதுக்கப்புறம் உங்களோட அந்த வீடியோ கிளிப்பிங் பாக்குற சான்ஸ் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம். அதுல அந்த பேனர்ல பின்னாடி ஒரு வாசகம் எழுதி இருந்தது, நின்று போகிறது மலையின் சிகரம், நித்தம் வளர்கிறது உங்கள் உயரம்னு. அது ரொம்ப நல்லா இருந்தது, நோட் பண்ணி வச்சிருக்கேன். சோ வண்டர்ஃபுல் ஸ்பீச். தேங்க்யூ சார். மகிழ்ச்சி, நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம் சார். அன்றைய ஞானசேகரன் இளமையோடும் துடிப்போடு இருந்திருக்காரு. அதை திரையில பார்த்து மகிழ்ந்தோம் நாங்க. மிக அருமையான உரை சார், ரொம்ப நல்லா பேசுறீங்க. அண்ட் நிறைய விஷயங்களும், தெரிந்த விஷயங்கள், தெரியாத விஷயங்கள். அவர் யாரோ சொன்ன மாதிரி இது மலரும் நினைவுகள் மாதிரி. அவர் சிஎம் இருந்த போதெல்லாம் எப்படி இருந்தாருன்னு. இந்த உலக தமிழ்நாட்டுக்கெல்லாம் நம்ம முத்தையா சார் மாதிரி நானும் அதை நேரில் போய் பார்த்துருக்கோம். அந்த உலக தமிழ்நாடு ஊர்வலம் வீர்வலம் எல்லாமே, இந்த செய்தித்திறப்பு விழா எல்லாத்துலேயுமே நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மலரும் நினைவுகளை திரும்ப கொண்டு வந்ததற்காக மகிழ்ச்சி, நன்றி, பாராட்டுதுகள் சார். அவர் சார் ஒரே ஒரு கேள்வி, அவர் எங்க பிறந்தாரு இல்ல எங்க இருந்து புலம்பெயர்ந்து வந்தாரு அப்படி ஏதாவது செய்திகள் இருக்கா? ஏன்னா ஒரு இது அவர் ஆந்திரால இருந்து அவங்க ஃபேமிலி இங்க இது பண்ணாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கு, அது சரியா தவறா? நம்ம அந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் போகலைங்க. கலைஞர் ஒரு மாபெரும் ஆளுமை, திருவாரூரில் பிறந்தார். அப்புறம் அவருடைய மற்றபடி போய் பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு எதுவும் இல்லைன்றதுனால அதை பத்தி எந்த ஆராய்ச்சிக்கு நம்ம போகல. அதனால ஒரு பெரிய தலைவர், தமிழ்நாட்டுக்கு பலது பண்ணியிருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அடுத்து உத்சாகம் பேசுறேன் சார். வாங்க. உத்சாகம் பேசுறேன் சார். வாங்க சார், வாங்க சார். வணக்கம் சார். வணக்கம், வாங்க சார். ரொம்ப அருமையா சிறப்பா நடந்தது. கலைஞருடைய மதுரை, சொந்த ஊர் மதுரை. 1960 இருந்து கடைசி வரைக்கும் பல நிகழ்ச்சியில அவருடைய கலந்திருக்கோம், கேட்டிருக்கிறோம். அவர் பல நல்ல காரியம் செஞ்சிருந்தா கூட முக்கியமானது சாதாரண மக்களும் பயன்படக்கூடிய மிகப்பெரிய திட்டம் உழவர் சந்தை. சாதாரண ஆளுங்க கூட போய் பசுமையா காய்கறி வாங்கிட்டு பயன்படுறாங்கன்னா இப்போ பெரிய திட்டம். இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். தேங்க்ஸ் சார். வணக்கம் சார். நன்றி, நன்றி. அடுத்து வேற யாராச்சும் இருக்கீங்களா, பேசுறீங்களா? சுருக்கமா முடிச்சிடுறேன். சரியா? நார்மலா ஒரு ஆள் இறந்து போனா அதுக்கு இரங்கல் கூட்டம்னு பேர் வைப்பாங்க. ஆனா கலைஞர் இறந்து போனா அதுக்கு பேரு புகழ் அஞ்சலி கூட்டம் அப்படின்னு பேர் வைப்பாங்க. இரங்கல் கூட்டம் வேற, புகழ் அஞ்சலி கூட்டம் வேற. யாருக்குமே புகழ் அஞ்சலி கூட்டம் நடந்ததில்லை. இதுக்கு முன்னால அது பொலிட்டிக்கல் லீடரோ எந்த லீடரோ யாரு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் இரங்கல் கூட்டம் நடந்தது. கலைஞருக்கு மட்டும்தான் புகழ் அஞ்சலி கூட்டம் நடந்தது. இந்த புகழ் அஞ்சலி கூட்டம்னு எடுத்தீங்கன்னா நார்மலா உங்க ஃபீல்ட்ல ஏன் பண்ணுவாங்க, நீங்க பாலிடிக்ஸ்ல பெரிய ஆளு, நீங்க சீஃப் மினிஸ்டர், நீங்க எங்கேயோ இருந்தீங்க, நீங்க இறந்து போனீங்க, அந்த பொலிட்டிஷியன் மட்டும்தான் பேசுவான். ஆனா கலைஞர் இறந்து போன பேசுனது யாருன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றது அவ்வளவோ யூடியூப்ல இருக்குது. 10 பாலிட்டிஷியன் பேசியிருக்கிறான், 10 ஜட்ஜு பேசியிருக்கிறாங்க. ஜட்ஜுன்னு சொன்னீங்கன்னா அவங்க
இந்த நார்மலா சொல்ற 3 ஏரியா சொன்னோம்ல, ஒன்னு லெஜிஸ்லேச்சர், ஒன்னு எக்ஸிக்யூட்டிவ், இன்னொன்னு ஜுடிஷியரின்னு சொல்றோம்ல, அந்த ஏரியால 10 ஜட்ஜு, 10 வழக்கறிஞர், 10 மிகப்பெரிய நீதிய அரசர்கள் அவங்க வந்து கலைஞரை பத்தி பேசியிருக்காங்க. 10 டாக்டர்கள் பேசியிருக்காங்க, 10 கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்ட் பேசியிருக்காங்க, 10 வைஸ் சான்சலர் பேசியிருக்காங்க. அதாவது ஒரு யூனிவர்சிட்டி அதோட வைஸ் சான்சலர் அவங்க பேசியிருக்காங்க, 10 தமிழ் அறிஞர்கள் பேசியிருக்காங்க, 10 இந்த கலைத்துறை அறிஞர்கள் பேசியிருக்காங்க, ஆர்டிஸ்ட் பேசுவோம், 10 ஆர்கிடெக்ட் சொன்னீங்கன்னா அவங்க வந்து வெறும் பில்டர்ஸ் கிடையாது, சிவில் இன்ஜினியர்ஸ் கிடையாது, அவங்க பேசியிருக்காங்க, 10 குடிமக்கள் பேசியிருக்காங்க, வில்லேஜஸ் கிராமத்து மக்கள் பேசியிருக்காங்க, 10 காமன் மேன் நார்மல் மேன் பேசிக்கிறாங்க. இவ்வளவு பேரும் கலைஞர் இறந்த போது நாங்கள் வருத்தப்படுகிறோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஒண்ணு, அவ்வளவு பேரும் கலைஞரோட தங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பேசிக்கிறாங்க. இந்த கவுண்டமணி சினிமால பார்த்திருப்பீங்க, அவர் நல்லவரு, வல்லவரு, வருங்கால பிரதமர் அப்படின்னு ஜெனரலா பேசுறது இல்லாம பேசின அவ்வளவு மக்களும் கலைஞரோடு எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த இடத்தில் அவர் ஒரு தாக்கத்தை என்னுடைய வாழ்வில் ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதனாலதான் நான் சொல்றேன், வேறு எந்த தலைவர் வேணா பார்த்து பாருங்க, தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியா மட்டுமில்ல, உலக அளவிய அளவில் மட்டுமில்ல, ஒரு தனி மனிதன் ஒரு இறந்து போகிற போது இவ்வளவு பேர் 10 பேரு 10 டிஃபரெண்ட் செக்மெண்ட்ல கிட்டத்தட்ட 100 பேரு அவங்க கலைஞரை வாழ்த்தி பாடுறாங்க, கலைஞரை வாழ்த்தி பேசுறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் கலைஞர் என்னுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு பேசினான்னு பாத்தீங்கன்னா, எங்கேயுமே நீங்க உலகத்திலேயே, தமிழ்நாடு விடுங்க, இந்தியா விடுங்க, உலகத்திலேயே ஒரு ஆளை கூட பார்க்க முடியாது 10 டிஃபரெண்ட் செக்மெண்ட்ல 10 டிஃபரெண்ட் பீப்புள் கலைஞரை தனிப்பட்ட முறையில தங்களுடைய வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின் காரணமாக அதை நேரேட் பண்ணி பேசின எந்த ஆளும் கிடையாது. அதனால ஐ டெல் யூ, கலைஞர் இஸ் a unique personality. Just do not believe me. Access the YouTube, access everything that I've told you, and then you will get to know, you will be yourself, you will get to know that this is a fact. Thank you very much. Thank you. ராயப்பன் சார் வாங்க. நன்றி சார். எல்லாரும் அவரோட புகழை பத்தி பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அவரோட தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை பதிவுகளை நான் பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, திருவாரூர்ல அவங்க வீட்டுக்கு, அவர் ஆக்சுவலி திருக்கோவிலில் பிறந்திருந்தாலும் திருவாரூரில் வசித்த இடம் குமரன் கோயில். எங்கள் தாத்தா வீட்டிற்கும் பக்கத்து வீடு. என்னுடைய பெரியப்பாவும் அவரும் ஒரே பள்ளியில், அரூர் பள்ளியில் படித்தவர்கள் என்ற முறையில் அவரை பற்றி நிறைய விஷயங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு வயது 51 ஆகிறது. நான் பிறப்பதற்கு முன்பே எங்கள் தாத்தா இறந்து விட்டார். அவர் 100 வருடம் இறந்தவர். அப்படி பார்க்கும்போது அவரை பற்றி எங்க பெரியப்பாவுக்கும் நன்றாக தெரியும், எங்கள் தாத்தாவுக்கும் நன்றாக தெரியும். அவரது குடும்பம் திருக்குவளையில் வந்திருந்தாலும் பக்கத்து வீடு என்பதால் அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கம். பட் நிறைய பேர் சொல்லுகிறார்கள் அவர் ஆந்திராவில் வந்தார், அங்கிருந்து வந்தார். மேபி வந்திருக்கலாம் ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு. அது தெரியவில்லை, அதை பற்றி தெரியவில்லை. பட் அவர்கள் சொன்ன விஷயங்கள் அவர் தமிழர் தான் என்ற ஒரு விஷயத்தை சொல்லி சென்றிருக்கிறார்கள். மற்றபடி என்னுடைய பெரியப்பாவிற்கு 70 வயது உடம்பு சுகம் இல்லாமல் போய்விட்டது. அந்த நேரத்தில் யாரிடமே சொல்லாமல் அவர் கோவலபுரம் சென்று விட்டார். அங்கு போய் அவரை தலைவரை பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது இவருடைய உருவத்தை பார்த்துவிட்டு யாரும் அனுமதிக்கவில்லை. போய் அவரிடம் சொல்லுங்கள், நெட்டத்தியாகராஜன் வந்திருக்கிறேன் என்று அப்படின்னு. அடுத்த உடனடியாக அழைப்பு வந்தது, உடனே உள்ள வர சொல்ல அப்படி என்று. அதற்கு பிறகு அவர் உடல்நலம் விசாரித்து அவரை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செய்து, அவர் கணையத்தில் ஒரு பிரச்சனைக்கு ஆபரேஷன் செய்து அவருக்கு பணமும் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். இது எதற்காக நான் சொல்கிறேன் என்றால்,
அவருடன் பழைய காலம் 55-60 வருடங்களுக்கு பிறகு அவருடன் உள்ள நட்புகளை அவர் நினைத்து கொண்டிருந்தார் என்பதை யாராலும் மறக்க முடியாது. இன்னொரு சம்பவம், அவர் திருக்கோவிலில் இருந்தபோது ஒரு முடித்திருத்தும் தொழிலாளி அவருக்கு குறை என்று சொல்லக்கூடிய வறுக்கியும் டீயும் வாங்கி கொடுப்பாராம் சில நேரங்களில். ஒரு காலம் அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு என்ன செய்திருக்கிறார்கள், அந்த ஊரில் உள்ள ஒரு பெரியவர் என் மகளுக்கு கேக்குதா? கட் ஆயிடுச்சுங்க, லைன் கட் ஆன மாதிரி இருக்கு. அதுக்கு லைன் ஸ்டேபிளா இல்ல போட்டிருக்கு அவருக்கு. வரலாம். வேற யாராச்சும் பேசுறீங்களா? குரல் கேட்கவில்லை. அடுத்த ஆளு அன்புமணி வந்திருக்கிறார், பேசுங்க. வாங்க. இந்த வார்த்தை முதல்ல 2 பாலருக்கும் சேர்ந்து யூஸ் பண்ற வார்த்தை, சகோதர சகோதரிகளே அப்படி சொல்லாம, தொண்டன் சொன்னா ஆண் பால் சொல்லாம, இப்ப ரீசெண்டா ஆண்டாள் பிரியதர்ஷினி கூட அதை பத்தி ஒரு கவிதை எழுதி இருந்தாங்க. அது நார்மலா எனக்கு பெரிய விஷயங்கள் தெரியாது. நான் ஃபங்க்ஷன்ஸ்ல 2 முறை அவருடைய சிஎம் ஃபங்க்ஷன்ஸ் நான் இருந்த ஏரியால நடக்கும் போது வரவேற்று இருக்கேன், பார்த்திருக்கேன். அந்த வார்த்தைக்கு எவ்வளவு அந்த பப்ளிக்கோட இன்வால்மெண்ட், அவருடைய தொண்டர்கள் இன்வால்மெண்ட்ன்றது அதை நேர பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். அது எப்படித்தான் வருவாங்கன்னு தெரியாது. எப்படி அவரும் ஒரு சின்ன பிட் பேப்பர் கூட வைக்காம அந்த சொற்பொழிவு ஆற்றுறது, ஒவ்வொருத்தரையும் நினைவு கூர்ந்து அந்த பெயர்களை சொல்றது, அது ரியலி அமேசிங் சார். வேற எந்த லீடருக்கும் நம்ம பார்க்கல. கிரேஸ்ஃபுல்லா இப்ப எம்ஜிஆருக்குன்னு ஒரு கிரௌட் செய்யறோம், பார்க்க செய்யறோம். ஜெயலலிதா அம்மாவோடையும் நான் இருந்திருக்கேன் சிஎம்மா இருக்கும்போது, அவங்களுக்கும் ஒரு கிரௌட் செய்யறோம். பட் இவருடைய பேச்சுக்கு சேர்ந்த கிரௌடு, அதே மாதிரி எந்த இடத்துல போனாலும் அந்த தொண்டர்கள், அந்த ஊர்ல இருக்கிறவங்க கொடுக்குற அந்த சாப்பாடு, பெரிய ஹோட்டல் அந்த மாதிரி பார்க்காம, தேனியில இருந்தப்ப அழகர் ராஜான்றவர் காங்கிரஸ் எம்எல்ஏ, அவருடைய வீட்டுல இருந்து அந்த மாதிரி எளிமையா அவங்களோட பகிர்ந்து சாப்பிடுறது, இதெல்லாம் உண்மையில அந்த பெரிய தலைவர்ன்றதை மண்டையில ஏத்திக்காம எல்லாருக்கும் அது சமமானவர்ன்ற மாதிரி ஒரு வாழ்ந்த வாழ்க்கை, அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப நன்றி. இதை சொல்லணும்னு நினைச்சேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி. முத்துராமன் யாருன்னா அன்புமணி பேசலாமா? பேசுங்க. வாங்க வாங்க. என்னுடைய கல்லூரி தோழர் அவரு. அன்புமணி ஜெட்டால ஒர்க் பண்ண தமிழ்ச்சங்கத்துல இருந்தவர் இவரு. எனக்கு அவரே இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாரு. நான் நண்பர் ஞானசேகர், என்னுடைய கல்லூரி தோழர். ஞானசேகரன் அவர்கள் மிக சிறப்பா கலைஞரை பத்தி நினைவலைகளை நமக்கு வழங்கினாரு. அவருடைய அரசியல், கலை இவர்களுடைய தொகுப்பு மிக சிறப்பாக இருந்தது. மிகவும் நன்றி ஞானசேகர். ஆக்சுவலா நான் கலைஞருடைய ஒரு நினைவை நான் ஜெத்தாவில் செந்தமிழ் நலமன்றம் அதனுடைய பொருளாளராகவும் ஆலோசகராகவும் இருந்திருக்கேன். அப்போ கல்ஃப் ரிட்டர்ன் இந்தியன்ஸ் தமிழ்ஸ்ன்ட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு, அதாவது நம்மளுடைய வளைகுடா வாழ் மக்களுக்கு, அங்க இருக்கும் பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு, இதற்காக ஒரு நம்ம தமிழகத்துல கலைஞர் மூலமா ஒரு தனி மந்திரி இவர்களை நலனை காக்க நாங்க எத்தனையோ பெட்டிஷன் பல தடவை சென்னைக்கு தளபதி மூலமாக கலைஞருக்கு அளித்திருக்கிறோம். அந்த வகையில இப்பொழுது தளபதி அவர்கள் அந்த ஒரு புதிய துறையை ஒரு மந்திரி நியமித்து கல்ஃப் ரிட்டர்னிஸுக்கு ஒரு நாட் ரிட்டர்னிஸ் கல்ஃப் வாழ் தமிழர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகின்றோம். இது ஒரு 20 வருஷ உழைப்பு, அது எங்களுடைய உழைப்பு. ஒவ்வொரு தடவையும் நாங்க சென்னை ஒரு மனு கொடுத்து எங்களுடைய நலனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும், ஒரு மந்திரியை நியமித்து அவர்களுக்கு வளைகுடா தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு நற்பணி ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தோம். இது இப்பொழுதுதான் பலித்திருக்கிறது. கலைஞர் மூலமாக இல்லாட்டாலும் அவருடைய மகன் தளபதி மூலமாக இது நடந்தேறியது மிக்க மகிழ்ச்சி. அது வளைகுடா தமிழர்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த விழா மிக்க சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துள்ளேன். ஞானசேகரன், யூ டிட் வெல் and other organizations also very much appreciating. Thank you very much. நன்றி அன்பு, நன்றி நன்றி நன்றி. முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம். அவர் திரு முத்தையா ராமநாதன் பேசுறது வந்தார். ராயப்பன் வாங்க வந்துட்டாரு. சாரி சார், எனக்கு டிஸ்கனெக்ட் ஆயிட்டு அனைவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அந்த நேரத்தில் அந்த முடிதிருத்தும் தொழிலாளியை அழைத்து கொண்டு தலைமை செயலகம் சென்றார்களாம், அவர் முதலமைச்சராக இருந்தபோது. அப்போது கலைஞர் அவர்கள் தன்னுடைய அலுவலக உதவியாளர் அழைத்து காதில் ஏதோ சொன்னாராம். இவரை கண்டுகொள்ளவில்லையாம். இவருக்கு மிக வருத்தமாகிவிட்டது, அந்த பணக்காரருக்கும் மிகவும் வருத்தமாகிவிட்டது, முடிதிருத்தும் தொழிலாளிக்கும் நம்மளை தெரியாமல் தானே அவர் நம்மளுடன் பேசவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாராம். கொஞ்ச நேரத்தில் டீயும் புறையும் வந்ததாம். அப்போது சாப்பிடுங்கள் டீயும் புறையும் என்று சொன்னாராம் தலைவர். அதற்கு அந்த முடிதிருத்தும் தொழிலாளி சொன்னாரா, என்ன ஞாபகம் இருக்கிறதா என்ன, எனக்கு ஞாபகம் இல்லாமல நான் உனக்கு டீயும் புறையும் வாங்கி தந்தேன் என்று. இத்தனை வருடம் கழித்து 45 வருடம் கழித்து அவரிடம் டீயும் புரை ஒருத்தர் வாங்கி கொடுத்த டீ புரை கூட ஞாபகம் வைத்துக் கொள்ள அளவுக்கு ஒரு ஞாபக சக்தி வாய்ந்தவர் என்பதை எல்லளவும் மறுக்க முடியாது. நகைச்சுவை பேச்சாற்றலால் அனைவரையும் கவர்ந்தவர். ஒரு முறை அவர் பற்றி சொல்ல வேண்டும் என்றால், கலைஞர் கண்ணதாசன் இறந்தபோது அனைவரும் சொன்னார்கள் அவர் அப்படி செய்தார் இப்படி செய்தார் என்று. ஆனால் இவர் சொன்னாராம், யாரை அழைத்தாலும் செல்வாயே நண்பா, அழைத்தது எமன் என்று என்று தெரிந்தும் சென்று விட்டாயே என்று. இதே மாதிரி நகைச்சுவை உடனடியாக பயன்படுத்தும் திறமை அவரை போல ஒரு சில தலைவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு முறை பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் சபாநாயகராக இருந்தபோது அனைவரும் கத்தி கொண்டிருந்தார்களாம். அப்போது தலைமை சபாநாயகர் சொன்னாராம், உங்களை இனி ஆண்டவன் சொன்னால்தான் நீங்கள் பேச்சை கேட்பீர்கள் என்று. உடனடியாக தலைவர் எந்திரித்து அமருங்கள் என்றாராம். உடனே அந்த சட்டமன்ற உறுப்பினர் அமர்ந்து விட்டாராம். அப்போதுதான் சொன்னாராம், நான் ஆண்டவன், இந்த தமிழகத்தை ஆண்டவன், இதற்கு முன்பு தமிழகத்தை ஆண்டவன் என்று. இதே மாதிரி எதுகை மோனையோட பேசும் தன்மை அவரிடம் நிறையவே இருந்தது. எதையா இருந்தாலும் மைக்ரோ செகண்ட் என்று சொல்கிறார்கள், அந்த நேரத்தில் யோசித்து செயல்படுத்தும் திறன் அவரிடம் இருந்ததுனாலதான் அவரை பற்றி நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். வாய்ப்படுத்தமைக்கும் வாய்மொழி கட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி ஐயா. ரொம்ப மகிழ்ச்சிங்க. இந்த நகைச்சுவை உணர்வுகள் ஒன்னொன்னு சொல்லுவாங்க. கேட்டாங்களா, தமிழறிவு மணிவன் அடிக்கடி உங்களை திட்டி பேசி கொண்டிருக்கிறாரு அப்படின்னு. அவர் சொன்னாரா, அது ஒன்றும் இல்லை, நான் திட்டக்குழுவில் அவரை மெம்பரா சேர்த்தேன், அவர் சரியா புரிஞ்சுக்கல, அதை திட்டக்குழு நினைச்சிட்டாரு சொல்றீங்க. ஏன்னா ஒண்ணும் இல்ல, இந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டி திருவாரூர்ல ஐயா கொண்டு வந்தாரு. அதே மாதிரி மெரைன் யூனிவர்சிட்டி ஈசிஆர்ல, இது ரெண்டும் அவங்க தான் கொண்டு வந்தாரு. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி திருவாரூர். ரொம்ப சுருக்கமா முடிச்சிடுறேன். விஜயகாந்த் உங்களை பத்தி ரொம்ப மோசமா பேசியிருக்கிறாரு அப்படின்னு கலைஞரை கேட்கிறாங்க. கலைஞர் பதில் இம்மிடியட்டா, அவர் மிகச்சிறந்த நடிகர், அடுத்து என்ன கேள்வி அப்படின்னு ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்களே, உங்களை பத்தி சூரசம்ஹாரம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே, உங்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பத்திரிகை நிருபர்கள் கேட்கிறாங்க. இவரு திரும்பவும் பதில் சொல்றாரு, அதுக்கு பதிலா இவங்க சூரசம்ஹாரம் மட்டும்தான் தெரியுமா, வேற சம்ஹாரம் எதுவும் தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு. அது வேற சம்ஹாரம் இன்னும் உள்ள இருக்குது, அது நம்முடைய தமிழ். அந்த மாதிரி இம்மீடியட்டா குவிக்கா ஒரு ரியாக்ட் பண்ண தெரிஞ்ச ஆளு, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா, ரொம்ப ரொம்ப அந்த மக்களை கவனிக்கிற மாதிரி, மக்களை அடிக்கிற மாதிரி, ஸ்டாண்ட் அப் ஆன் யுவர் ஓன் 2 feet, think for yourself, immediately react to people around. அதுல கலைஞர் ரொம்ப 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 பெரிய ஆளு. எந்த இடத்துலயும் மக்கள் போன் பண்ணாங்கன்னா, அந்த ரிப்போர்ட்டர் போன் பண்ணா மினிமம் 24 hours, மேக்சிமம் 48 hours. நாங்க ஒரு நாள் 2 நாளுக்கு மேல நாங்க காத்திருக்க வேண்டிய தேர்வையே இருக்காது. யாரு போன் பண்ணாலும் இம்மிடியட்டா கலைஞர் கருணாநிதி எங்களுக்கு டைம் கொடுத்து எவ்வளவு கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. இது இந்தியால நீங்க ஜெயலலிதா உள்பட மோடி வரைக்கும் ஒரு ஆள் கூட பயன்படுத்தாத ஒரு செய்தி.
ரொம்ப ஈஸியா எந்த பிரஸ் ரிப்போர்ட்டரும் ஃபோன் பண்ணா 24 to 48 hours immediately Kalaignar Karunanidhi will give you the time and then give you the answer that no matter what the question was. நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அந்த ஆள் ரொம்ப தெளிவா பதில் சொல்லக்கூடிய ஆளு. இது வரைக்கும் இந்தியாவில இது மாதிரி கருணாநிதி போல ஜர்னலிஸ்ட பிரஸ்ஸ இந்த முதல்ல லெஜிஸ்லேட்டர் ஜுடிஷியரி எக்ஸிக்யூட்டிவ் சொல்லுவாங்கல்ல, அதை தாண்டி ஒரு இடத்துல மிக மிக அருமையாக ஹேண்டில் பண்ண ஒரு மனுஷன் கூட இந்தியாவில கிடையாது. புவனேஸ்வரி மேடம் பேசுறீங்களா? ஒரே ஒரு சின்ன இது, அவர் வந்து ஸ்பைன் சர்ஜரி பண்ணி முடிஞ்ச உடனே அடுத்த நாள் காலையில டாக்டர்லாம் ஒரு 7:30 பார்க்க வராங்களாம். எப்படி இருக்கீங்க, எப்ப எந்திரிச்சிங்கன்னு கேட்டாராம். நான் 5:30 மணிக்கு எந்திரிச்சு எல்லா பேப்பரையும் படிச்சுட்டேன். ஆனா இந்த நர்ஸ் வந்து என்ன கர்நாடகாவா அப்படின்னு கேட்டாராம். ஏன் அப்படின்னு கேட்டாங்களாம். இல்ல தண்ணி கேட்டாக்கா வந்து பஞ்சில் நினைச்சு இதுல ஒத்தி எடுக்கிறாங்க, உதட்டுல ஒத்துறாங்க, தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நர்ஸ் என்ன கர்நாடகாவான்னு கேட்டாராம். சொன்னாங்களா, இவர் வந்து நம்பிக்கையே இல்ல, ஏதாவது ஸ்பைனல் சர்ஜரி பண்ணி இப்படி மீள்வாருன்னு எங்களுக்கே நம்பிக்கை இல்லை. பட் அவரோட வில் பவர் தான் வந்து bring back to his life அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து 5:30 மணிக்கு எந்திரிச்சு எல்லா பேப்பரையும் முடிச்சாராம் அவர் வந்து. மிக்க நன்றி. ரொம்ப டைம் அதிகமாகும், அதாவது எல்லா திராவிட பேச்சாளர்களும் எழுத்துலையும் பேச்சிலையும் ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல எல்லாரும் எழுத்த நிப்பாட்டிட்டாங்க. கலைஞர் ஒருத்தர் தான் அவர் இயல்புற வரைக்கும் எழுதினார். அது ஒண்ணுதான் அவருக்கு உயிர்ப்போட வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் நான் நினைக்கிறது. அவரு இறுதி வரைக்கும், அவர் நிறைவு வரைக்கும் அதை பதிவு பண்ணினாரு, எழுதினாரு. ஒவ்வொரு நாளும் அவங்க சொல்றபடி எல்லா செய்திகளையும் படிச்சு அத முரசொலியில எழுதுறத அவர் கட்டாயமா எழுதினாரு. அது எல்லாரும் பின்பற்ற வேண்டியது. வெறும் பேச்சோட இல்லாம எழுத்தையும் இப்ப பதிவு பண்றதுக்கு நமக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு, முகநூல் இருக்கு, இது புலவங்கள் இருக்கு. அதனால அவருடைய வழியே இதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும்னு உங்கள்கிட்ட நண்பர்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி சார். நன்றி நன்றி நன்றி. ரொம்ப சுருக்கமா முடிச்சிடுறேன். இந்த திராவிட கழகமோ பெரியாரோ அண்ணாவோ கலைஞரோ ஒரு பர்டிகுலர் குரூப்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து கடவுள் மறுப்பு திராவிட கொள்கைன்னு சொல்றாங்க. மறைமலை அடிகள் டோட்டலி அகேன்ஸ்ட் தமிழ் இலக்கியம் மட்டும் கடவுள் மட்டும் அப்படின்னு சொல்ற ஆளு பெரியாரோட சேர்ந்து பச்சைமன்ற கல்லூரியில தமிழ் இலக்கியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, தமிழ்ல மாறுபாடுகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பேசுற இடத்துல மறைமலை அடிகளை உள்ள கொண்டாந்தது பெரிய தந்தை பெரியார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த தந்தை பெரியார் வந்து அவருடைய திராவிட கொள்கையோ கடவுள் மறுப்பு கொள்கையோ தமிழ் இலக்கியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னதுனால மறைமலை அடிகளும் திருவிக்காவும் பெரியாரோட வந்து சேர்ந்தாங்க. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இது வேற குரூப், அது வேற குரூப். ஆனா அந்த குரூப் பெரியாரோட வந்து சேர்ந்ததுன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு இடம், தமிழ் இலக்கியம், தமிழ் மானம், அவங்களுடைய சுயமரியாதை அப்படிங்கிறது மட்டும்தான். புவனேஸ்வரி மேடம் இருக்கீங்களா, பேசுறீங்களா? சார் குட் ஈவினிங். வாங்க சார். ஞானசேகரன் சாரோட செஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஸ்பீச் நல்லா இருந்துச்சு. அண்ட் தென் நான் இருக்கிறது கோபாலபுரம் தான், கலைஞர் வீட்டுக்கு அடுத்த தெரு தான். அதனால நான் கோயிலுக்கு, அங்க ஒரு கோயில் இருக்கே கோபாலகிருஷ்ணன் கோயில், அங்க போகும்போதெல்லாம் பார்ப்போம் அவ்வளோ போலீஸ் பந்தாசெல்லாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளா தான் இருப்பாரு. ஐ மீன் சிம்பிளா இந்த சென்ஸ் பந்தா பண்ணிக்காம கொஞ்சம் எளிமையா இருப்பாரு. ரொம்ப போலீஸ் தொந்தரவுலாம் கூட இருந்ததில்லை. அங்க போகாதீங்க இங்க போகாதீங்கன்னா எங்களை தடுத்து நிறுத்தினதும் இல்லை. நான் ஒரு சமயம் எங்க அம்மா பார்த்ததா சொன்னாங்க, யாரோ ஒரு மேரேஜ் பார்ட்டி வந்துட்டு போகும்போது வீட்டுக்கு வெளியே வந்து கை குச்சி வச்சு வணக்கம் சொல்லி மரியாதையா அனுப்பிச்சு வச்சாராம். ஹலோ, அப்கோர்ஸ் ஒரு நல்ல தலைவர் சொல்றது, நல்ல தலைவர். சாரோட செஷன் நல்லா இருந்துச்சு. தேங்க்ஸ் சார். தேங்க்யூ சார். தேங்க்ஸ். முடிச்சுக்கலாமா?
இவ்வளவும் கலைஞர் பண்ணார் அப்படின்றதுக்கு முதல்ல கலைஞர் வந்து கருணாநிதி வந்து ஒரு நாடகம் போட்டாங்க சின்ன வயசுல. இந்த நாடகம் வந்து விழுப்புரத்துல முதல் நடந்தாங்க. அங்க இருக்கிற இவங்க நாடகம் போட்டப்ப யாருமே வரலையா இந்த நாடகத்துக்கு, யாருமே வரலன்னு என்ன ஏன் வரல அப்படின்ற பேச்சு அடிபட்டதுன்னா, பறையனுங்க நடத்துற நாடகம் அதுக்கு யார் போவாங்க அப்படின்ற ஒரு சொல்லு வந்துதான், அது போகல. அந்த விஷயம் வந்து ரொம்ப அது வந்து அந்த காலத்துல அவங்க ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் ஒரு செய்திகள் இருந்தது. அதே நாடகத்தை புதுவையில போட்டிருக்காங்க. புதுவையில போட்டுட்டு முடிச்ச உடனேயும் அன்னைக்கு இருந்த விரோதிகள் கலைஞர், நம்ம பாவேந்தர், வேற யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, 3 பேர் நடந்து போயிட்டு இருக்கும் போது 3 பேரையும் அடிச்சு போட்டாங்களாம். அதுல 2 பேர் எஸ்கேப் ஒன்னும் ஆகல. கலைஞர் அடிச்சதுல அடிச்ச அடியில கலைஞர் செத்து போயிட்டார் நினைச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாங்களாம். ஏதோ ஒரு இடத்துல விழுந்தது. மறுநாள் காலையில விடிஞ்ச பிறகுதான் இஸ்லாமிய நண்பர்கள் அங்க இருந்த இஸ்லாமிய பெரியவர்கள் கூட்டிட்டு போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்திருக்காங்க, நல்லா இருக்காங்க. இப்படி அடி வாங்கிய வளர்ந்தவர் தான் அவரு அப்படின்றத அவரோட இதுல வந்து நெஞ்சுக்கு இதுல சொல்லியிருக்காரு. கலைஞர் இறந்துட்ட பிறகு ஒரு டைரக்டரோட ஒய்ஃப் அவங்க ஊர்ல சவுத் சைட்ல இருந்து நான் கலைஞர் சமாதியோட பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் கூட்டு வந்திருக்காரு. கூட்டு வந்தப்போ நம்ம எதுவுமே பேசலாம். அவர் ஏதோ கலைஞர் ஆர்வத்துல கூட்டு வந்திருக்காங்க. கலைஞர் சமாதி வந்த உடனே அந்த அம்மா ஒரே அழையா. அப்பவும் அவரு எதுவும் கேட்கலாம். ஒய்ஃப்ட எல்லாம் சுத்தி பார்த்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பஸ்ல போகும்போது கேட்டாராம், எதுக்காக கலைஞர் சமாதி பார்த்த உடனே அழுத அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் சொத்து கிடைச்சிருக்குன்னா இவர் இல்லைன்னா கிடைச்சிருக்காது, அதுக்காக தான் நான் அவரை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இன்றைய உரை சிறப்பான உரை, ரொம்ப அழகா அருமையா பகுதி பகுதியா எல்லாத்தையும் பிரிச்சு அருமையான உரையை கொடுத்தீங்க ஞானசேகரன் சார். ஞானி என்று அழைப்பதில் உண்மையான அர்த்தம் உள்ளது என்று எண்ணி உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை நன்றியும் தெரிவித்துக் கொண்டு சார் மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் மகிழ்ச்சிங்கம்மா. ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சிங்க. எல்லாருக்கும் நன்றி. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, எல்லாரோட கலந்துரையாட முடிஞ்சது. ஒரு உன்னதமான மனிதனை பத்தி பேசக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு. மகிழ்ச்சி. திரு ஸ்ரீபன்ராஜ் அவர்களுக்கு எனது சிறப்பு நன்றி. எல்லாருக்கும் சேகர், மிகவும் நன்றாக இருந்தது. மிகவும் நன்றி. எல்லாருக்கும் நன்றி. நன்றி சார். சார் ஒரு சிறப்பு நன்றிகள் இவரு வினயதீர்த்த சாருக்கு. One last comment.